ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எக்ஸ்கியூஸ் மீ மாதாஜி, சாரி மாதாஜி, ఎందుకు ஹரே கிருஷ்ணா எஸ்டர்டே நேத்து ஃபோன் பண்ணீங்க இல்லையா? ஃபோன் பண்ணேனா? ஸ்ரீலட்சுமின்னு என்ன கூப்பிட்டீங்களே மாதாஜி, யார கூப்பிட்டீங்க? மீட்டிங்ல வந்துட்டீங்க, வாலண்டரி சர்வீஸ் மீட்டிங்ல நீங்க வந்துட்டீங்க. அதுல எங்க நீங்க அது ஓபன் பண்ணும்போது டக்குன்னு நீங்க வந்து ஸ்ரீலட்சுமின்னு கூப்பிட்டீங்க. என்ன நான் பார்த்தேன் உங்களை. என்ன நீங்க எதுக்கு இது வாலண்டரி சர்வீஸ் மீட்டிங்ல நீங்க ஒருவேளை ஆசைப்பட்டு வந்திருக்கல, மத்திய அப்புறம் போயிட்டீங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கணும், நம்ம யாரு என்னத்துக்கு கூப்பிட்டுருக்கோம். நீங்க அந்த குரூப்ல எல்லாம் போடுறேன் இல்லையா, எல்லாரும் வந்து விருப்பப்பட்டு ஆசைப்படுறாங்க சேவை பண்றதுக்கு. யாருக்கு சௌகரியம் பண்ணட்டுமே, அவங்க கேட்டாச்சு, யாருக்குமே விருப்பம் இல்ல, எல்லாருக்கும் அசௌகரியம். அவ விட்டுட்டேன். சரி, அப்ப வேற யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவளுக்கு மீட்டிங் கூடி இந்த அடுத்த செஷன் 18 days கோர்ஸ் நல்லா போகணும், எல்லாரும் விருப்பப்படுறாங்க, அப்போ எல்லாம் அலாட் பண்ணி கொடுத்துட்டேன். நான் இன்னைக்கு 2வது மீட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். வந்தீங்க நேத்து. மாதாஜி மாதாஜி சொல்லுங்க. மதியம் இருக்கு பாருங்க, இங்கிலீஷ்ல ரீட் பண்றாங்க பாருங்க, அது பண்ண மாதாஜி. 2-3 நாள் பண்ண, நான் ரீட் பண்ண மாதாஜி. எது மாதாஜி புரியல, என்ன சொல்றீங்க? 1 to 2 இங்கிலீஷ்ல ரீட் பண்றாங்க பாருங்க, பகவத் இது ஸ்லோகம். யார் ரீட் பண்றா எனக்கு தெரியாதே மாதாஜி. அது வந்து யார் தெரியுங்களா? இருங்க, அவங்க நேம் சொல்றேன், இருங்க உங்களுக்கு.
நல்ல நேம் மாதாஜி. அவங்க நேம் நான் சொல்றேன் இருங்க மாதாஜி. உங்க நேம் வேற ஏதோ கிளாஸா? 1 to 2 ரீட் பண்ணணும் மாதாஜி. புக் ரீடிங் இங்கிலீஷ். அது ஒரு 2-3 நாள். நிறைய கிளாஸ் இருக்கு மாதாஜி. எல்லாத்தையும் எல்லாம் போக முடியாது. யாருக்கு எப்போ டைம் இருக்கோ போகலாம். உங்களுக்கு நேரம் இருந்துன்னா அதுல போலாமே, படிக்கலாம். நீங்களும் படிக்கலாம். 1 to 2 லஞ்ச் டைம் அது. 1 to 2 லஞ்ச் டைம் மாதாஜி. அப்புறம் சொன்னாங்க அது அந்த டைம் செட் ஆகல. அதனால அப்புறம் ஒரு 3 நாள் 4 நாள் படிச்சேன் மாதாஜி. அப்புறம் நான் நின்னுட்டேன். அத யார் நடத்துறாங்க எனக்கு தெரியாது. அது என்ன கிளாஸ் தெரியாது மாதாஜி. நிறைய 12 லாங்குவேஜஸ்ல வந்து யார் எப்போ எடுக்கிறா, எந்த ஐடி ஒன்னும் தெரியாது. நம்ம இப்போ ரெகுலரா வர ஐடி தெரியும். அது மாத்திரம் பாவம். இருங்க சொல்றேன். ஓகே, யார் இன்னைக்கு எடுக்கணும்? நம்ம 4 பேர் தான் இருக்கோம். என்ன தவிர டிவோட்டிஸ் 3 பேர். இன்னைக்கு நான் எடுக்கிறேன். ஐ டேக் அப் பிரணத்தியம். ரொம்ப நாள் எடுத்தேன்னா நான் எடுக்கல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி அப்புறம் சொல்லுங்க நீங்க யாருன்னு. கிளாஸ் இருங்க மாதாஜி நேம் பார்த்து சொல்றேன் இருங்க. நான் அதுக்குள்ள பிரணத்தி முடிச்சு விடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रिये. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नामस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो हयभद्राणि विदुनोति सुहृत्सतां. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. यस माताजी. ओके, पदमुंदे ईशोपदेश attendance
அப்பா கிருஷ்ணா குருவாயிருப்பா. மாதாஜி சொல்லுங்க. சொல்லுங்க. அருணை மாதாஜி அருணை 1 to 2 கிருஷ்ணா புக் ரீடிங் யார் எடுக்கிறாங்க? 1 to 2 அருணை பிளஸ் ஸ்ரீலட்சுமின்றவங்க படிக்கிறாங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி அருணை மாதாஜி அருணை ஆருணி ஆருணி மாதாஜி. இல்ல அவங்க வந்து இது பிரிட்ஜ் கோர்ஸ் 1 to 2 பிரிட்ஜ் கோர்ஸ் இல்ல, அது 3 to 4 இங்கிலீஷ்ல. அந்த 1 to 3. அப்புறம் அந்த இப்ப குயிஸ் கேட்டுக்கிறாங்க மாதாஜி. இப்போ அதுதான் அப்ப கரெக்ட். குயிஸ் கேக்குறாங்க. நான் அந்த குரூப்ல இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டே அட்டெண்ட். ஸ்ரீலட்சுமி அந்த மாதாஜி அட்டெண்ட் பண்ணிருக்கிறேன் மாதாஜி. அதை கூட அட்டெண்ட் பண்றேன் மாதாஜி நானு. வெரி குட் மாதாஜி. இப்படிதான் இருக்கணும் ஆன்மீகத்தை. நமக்கு வேற இப்போ இந்த ஒரு மாதிரி ரிட்டையர்ட் ஆயிடுச்சுக்கு அப்புறம் கெட்டி பாட்டி போன் பண்ணி சாப்பிட்டீங்களா, போனீங்களா, வந்தீங்களா, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எங்கெல்லாம் நமக்கு எந்த லாங்குவேஜ் தெரியும், உங்களுக்கு ஹிந்தி, மராட்டி, குஜராத்தி, துளு, தெலுங்கு எல்லாம் தெரியும்னா அது எல்லாமே நடக்கும். நிறைய கிளாஸ் நடக்கும். எல்லாத்தையும் போயிட்டு உட்காந்து நிம்மதியா அதை கேட்டுட்டு இருக்கலாம். நம்மளும் கூட கூட வேணா அதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுதான் நல்லது மாதாஜி. இந்த லைஃப்ல அதுதான் நல்லது. ஆனா இப்ப யங்ஸ்டர்ஸ் இவங்க எல்லாம் இருக்காங்க. பத்மா மாதாஜி கை குழந்தை, கால் குழந்தை. லீலாவதி மாதாஜி கால் குழந்தை கையெல்லாம் கிடையாது. எல்லாம் தோளுக்கு மேல வளர்ந்துட்டாங்க. ஆனா வேலை இருக்கு, வெளியில போய் வேலை பண்ற வேலை. அதெல்லாம் முடிக்கட்டும். அப்புறம் அவங்க ரிட்டையர்ட் வயசு லைஃப்ல இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் நம்மளோட தான் ஆக்சுவலி என்ஜாய்மெண்ட். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ இது யாரு பாமினி மாதாஜி எல்லாம் வரல. இப்போ ஸ்டார்டிங் யாரு? ஸ்ரீலட்சுமி மாதாஜி கிடையாது. லீலாவதி மாதாஜி, பத்மா மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி. எஸ், ஆர்மி மாதாஜி. நானும் கலந்துப்பேன். ஓகே. லீலாவதி மாதாஜி இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி இருக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே. ஒரே ஒரு நிமிஷம் பெருசு பண்ணிடுறேன். பூர்ணஸ்ய பூர்ணமாதாய. பெருசு பண்ணி. ஓம் பூர்ணமதம் ஓம் பூர்ணம் அதः பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. முழுமுதற் கடவுள் பக்குவமானவர், பூரணமானவர், அவர் பரிபூரணமானவர் என்பதால் இந்த ஜட உலகம் உட்பட அவரிடம் இருந்து வெளிப்படுபவை அனைத்தும் பக்குவமான முறையில் பூரணமாக உள்ளன. பரிபூரணத்திடம் இருந்து என்னவெல்லாம் உருவாகிறதோ அதுவும் தன்னில் பூரணம் ஆனதே. அவர் பரிபூரணமானவர் என்பதால் அவரிடமிருந்து பல்வேறு பூரண அங்கங்கள் வெளிவந்தாலும் அவர் பூரணமாகவே எஞ்சி நிற்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், பத்மா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஈஸ்வாஸ்யமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன த்யக்தேன புஞ்சீதா மா கிருதக்கஸ்ய ஸ்வித்தனம். பிரபஞ்சத்தில் உள்ள அசைவன அசையாதன என அனைத்தும் முழுமுதற் கடவுளால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்தும் அவருக்கு சொந்தமானவை. எனவே ஒருவன் தனக்கு அவசியமானவற்றை மட்டும், தனக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பங்கினை மட்டும் ஏற்றுக்கொண்டு மற்றவை யாருக்கு சொந்தமானவை என்பதை நன்கு அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்ள கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தண்ணி கொண்டு வர போறேன். அப்பா கிருஷ்ணா, மறந்து விட்டேன் தண்ணி கொண்டு வர. எஸ், இப்போ படிங்க. ஹரே குர்வன் இவகே கர்மாணி ஜீவிசேஷதம் சம ஏவம் த்வயி நான்யதே தோஸ்தி ந கர்ம விலிப்யதே நரே. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவதில்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதா படி. அசூர்யா நாம தேலோகா அந்தேன தமசாவிருதா தாம்ஸ்தே த்ரதேபி கச்சந்தி ஏகே சாத்ம ஹனோஜனா. ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும் அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இப்ப படிச்சோடுறேன். அண்ட் அகைன் லீலாவதி மாதாஜி, பத்மா மாதாஜி மட்டும். அநேஜதேகம் மனசோஜவீயோ நைனத்தேவா ஆப்னுவன் பூர்வமர்ஷத் தத்தாவதோ அன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி.
முழுமுதற் கடவுள் தமது இருப்பிடத்தில் நிலை பெற்றுள்ள போதிலும் அவர் மனதை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர். வேகமாக செல்வதில் மற்றவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடியவர். சக்தி வாய்ந்த தேவர்களாலும் அவரை அணுக இயலாது. ஒரு இடத்தில் வீற்றிருந்தாலும் அவரே காற்றையும் மழையையும் வழங்குபவர்களை கட்டுப்படுத்துகிறார். அவரது சிறப்புகள் ஈடு இணையற்றவை. எஸ், அடுத்தது லீலாவதி படி. தத் ஏஜதி தன்னைஜதி தத் தூரே தத் வந்திகே ததந்தரஸ்ய சர்வஸ்ய தத் ஊ சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதஹ. முழுமுதற் கடவுள் நடக்கின்றார், ஆனால் நடப்பதில்லை. அவர் வெகு தூரத்தில் இருக்கின்றார், ஆயினும் அவர் மிக அருகிலும் இருக்கின்றார். அவர் எல்லாவற்றிற்கு உள்ளும் இருக்கின்றார், இருந்தும் அவர் எல்லாவற்றிற்கு வெளியேயும் இருக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மாவதி. यस्तु सर्वाणि भूतानि आत्मन्येवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं तदो न विजुगुप्सते. எவன் ஒருவன் எல்லா ஜீவன்களையும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களாக பார்த்து அனைத்தையும் அவருடைய உறவில் முறையாக காண்கின்றானோ, எல்லாவற்றிற்குள்ளும் அந்த முழுமுதற் கடவுளை காண்கின்றானோ, அவன் ஒருபோதும் யாரையும் எதையும் வெறுப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், சிந்துஜா மாதாஜி. हरे कृष्ण यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवापून् विजानदः तत्र को मोहः हसोः ஏகத்துவம் அனுபஷ்யதஹ. எல்லா உயிர்வாளிகளையும் ஆன்மீக பொறிகளாக பகவானுடன் தன்மையில் ஒன்றுபட்டவர்களாக காண்பவன் விஷயங்களை உண்மையாக காண்பவனாகின்றான். அவ்வாறு இருக்கையில் அவனுக்கு மயக்கம் என்றோ கவலை என்றோ என்ன இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்பைரகா சுக்ரம் அகாயம் அவர்ணம் அஸ்னாவிரம் ஸ்ருதம் அபாப இத்தம் கவீர் மனுஷி பரிபு ஸ்வயம்பு யாதா தத் யதோ அதான் வயாதா சாஸ்வதிஃப்ய சமாஃப்ய. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது நபர் சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குற்றச்சாட்டுகளுக்கு அப்பாற்பட்டவரும் நரம்புகளற்றவரும் பரிசுத்தமானவரும் களங்கமற்றவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ அறிஞரும் எல்லாருடைய விருப்பங்களையும் நினைவிற்கெட்டாத காலம் தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அனைவரிலும் தலை சிறந்தவருமான பரமபுருஷ பகவானை உண்மையான முறையில் அறிந்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தமः பிரவிசந்தி யே அவித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ யௌ வித்யாயாம் ரதாஹ. அவித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அறியாமையின் இருள் நிறைந்த உலகினுள் பிரவேசிக்கின்றனர். பேரளவிலான வித்யாவை வளர்ப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களோ மேலும் மோசமான நிலையை அடைகின்றனர். அன்யத் ஏவாஹுர் வித்யயா அன்யத் ஆஹுர் அவித்யயா இதி சுஷ்ரும தீராணாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. வித்யாவை வளர்ப்பதால் ஒரு விளைவும் அவித்யாவை வளர்ப்பதால் வேறுபட்ட விளைவும் அடையப்படுவதாக அறிஞர்கள் விளக்கியுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வித்யாம் ச அவித்யாம் ச யஸ்தத்வேதோபயம் சஹ அவித்யயா மிருத்யும் தீத்வா வித்யயாமிருதம் அஷ்ணுதே. அறியாமையின் செயல்முறை, தெய்வீக அறிவின் செயல்முறை ஆகிய இரண்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கக்கூடிய நிலையினை கடந்து அமரத்துவத்தின் ஆசிகளை முழுவதுமாக அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தம பிரவிசந்தி யே அசம்பூதிம் உபாசதே ததோ பூஜ்ய இவதே தமோ யௌ சம்பூத்யாம் ரதாஹ. தேவர்களை வழிபடுவதில் ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமையின் இருள் மிகுந்த பகுதியினுள் நுழைகின்றனர். அர்வமான பூரணத்தை வழிபடுபவர்கள் மேலும் இருள் மிகுந்த பகுதியை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. அன்யத் ஏவாஹு சம்பாவாத் அன்யத் ஆஹுர் அசம்பாவாத் இது சுஷ்ரம தீரானாம் ஏனஸ்தத் விஷாஷிரே. எல்லா காரணங்களுக்கும் பரம காரணத்தை வழிபடுவதால் ஒரு வகையான விளைவும் பரமனை தவிர மற்றவற்றை வழிபடுவதால் வேறு வகையான விளைவும் அடைப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இவ்விஷயங்களை தெளிவாக விளக்கியுள்ள சஞ்சலமற்ற
அதிகாரிகளிடமிருந்து இவை அனைத்தையும் கேள்விப்பட்டுள்ளோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத்வேதோ பயம் சஹ விநாசேன மிருத்யும் தீர்த்வா சம்பூத்யாமிருதம் அஷ்ணுதே. ஒருவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரை அவரது தெய்வீக நாமம், ரூபம், குணம் மற்றும் லீலைகளுடன் பக்குவமாக அறிய வேண்டும். அது மட்டுமின்றி தற்காலிக பௌதிக படைப்பையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுடன் முறையாக அறிய வேண்டும். இவற்றை அறியும் போது அவன் மரணத்தையும் அதோடு இணைந்த நிலையற்ற பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான ராஜ்யத்தில் ஆனந்தமும் அறிவும் நிரம்பிய நித்தியமான வாழ்வை அனுபவிக்கிறான். ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. எம்பெருமானே, எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே, உமது உண்மையான முகம் உமது பிரகாசமான ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த திரையினை விலக்கி உமது தூய பக்தனுக்கு தங்களின் தரிசனத்தை வழங்குங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூஷண்யே ஹர்ஷே யமசூரிய பிராபத்ய வியூஹரஷ்மீன் சமூஹ தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ அசௌ புருஷः சோ அஹம் அஸ்மி. எம்பெருமானே, முதன்மையான தத்துவ அறிஞரே, பிரபஞ்சத்தை பராமரிப்பவரே, நெறிப்படுத்துபவரே, தூய பக்தர்களின் இலக்கே, பிரஜாபதிகளின் நன்மையை விரும்புபவரே, உங்களது ஆனந்தமய வடிவத்தை நான் பார்க்கும்படியாக உமது ஒளிமிக்க திவ்ய கிரணங்களை அகற்றுவீராக. சூரியனுக்கு எவ்வாறு நீங்கள் பரமபுருஷ பகவானோ அவ்வாறே எனக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வாயுர் அனிலம் அம்ருதம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் கிருதோஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோஸ்மர கிருதம் ஸ்மர. இந்த தற்காலிகமான உடல் எரிக்கப்பட்டு சாம்பல் ஆகட்டும். அதன் பிராணன் ஒட்டுமொத்த காற்றுடன் கலக்கட்டும். தற்போது எம்பெருமானே, எனது எல்லா தியாகங்களையும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களில் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்காக செய்திருப்பவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து நம்ம சம்மரி மாதிரி பார்த்துட்டோம். இப்ப டீடைலா இந்த சாப்டர் போயிடலாம். 17 சாப்டர் படிக்கணும். நம்ம மார்க் பண்ணிருக்கேன். அதனால அது முன்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்டு. ஒருவன் வந்து தன்னுடைய உடலை விடும்போது அப்பதான் ஸ்ரீலட்சுமி மாதாஜி கேட்டாங்க அந்த ஜடபரத ஸ்டோரி. ஜடபரத ஒரு நிமிஷம் இருங்கோ மாதாஜி, அவசரப்படாதீங்கோ, என்னவோ பேசிட்டு இருக்கேன். ஜடபரத ஸ்டோரி கேட்ட இல்லையா லாஸ்ட் டைம்? கேட்டாலா இல்லையா? கேக்குது மாதாஜி. நீங்க போன டைம் கேட்டேலான்னு கேட்டேன். நீங்க எங்கிட்ட ஸ்டோரி சொன்னாலே சொன்ன இல்லையா? அதுதான் கேக்குறேன். விஜயகுமாரின்னு ஒரு மாதாஜி கேட்டாங்க மாதாஜி. கேட்டாங்க. ஓகே ஓகே. அவங்க கேட்டாங்களா ஸ்ரீலட்சுமி மாதாஜி? யாரோட விஜயகுமாரி மாதாஜி தான் கேட்டாங்க. நான் பெருசா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே வாட் எவர். சோ வந்து இதுலதான் இட் இஸ் ரிலேட்டட் டு தட் ஒன்லி. கடைசி நேரத்துல நம்ம எதை நினைத்து நம்ம இருக்கிறோமோ அதுவே நம்ம வந்து அடையப்படும். அப்ப எப்படி நமக்கு தெரியும்? இப்போ லாஸ்ட் மினிட் இப்போ எப்படி வரும்னு எப்படி தெரியும்? ஆனா மனசுல ஓடிண்டே இருக்கும். அதேதான் லாஸ்ட் மினிட்லயும் நம்ம வந்து கபம் பித்தம் என்ன இருந்தாலும் சரி, ஆனா கடைசி மூமெண்ட்ல உள்ள என்ன ரெக்கார்டிங் இருந்துட்டே இருக்கும். இவன் கோமா ஸ்டேஜ்ல கூட ஒருத்தன் இருக்கான்னாக்கா உள்ளூர் அவன் என்ன வாழ்நாள் முழுக்க என்னத்தை நினைத்துன்னு இருந்தானோ அதேதான் வரும். அது ஒரு ஸ்டோரி இருக்கு, அதை சொல்றேன். ஒருத்தர் வந்து விறகு டிம்பர் மார்ட் இதை வச்சுன்னு வித்துன்னு இருந்தார். இப்ப ஸ்டார்டிங்லேயே அது நினைவு வந்து விட்டார். அப்போ வந்து அவர் வந்து என்னன்னா இறக்குற தருவாய் வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இல்ல இறந்து போயிட்டார். இறந்து போனா அவர் எப்படி பேசுவார்? எப்படி ஸ்டார்டிங் ஆச்சு தெரியல. எனக்கு அந்த ஒரு இன்சிடென்ட் மாத்திரம் என்ன வருது. அப்ப வந்து இறந்துட்டார். ஆனா உள்ளூர் மனசுல மாத்திரம் வந்து அது உள்ளூர் அந்த உணர்வு இருந்துட்டே இருக்கும். ஒன்லி he cannot act because the soul is gone. ஆனா உள்ளூர் என்னது சிலப்போ நமக்கு தெரியும் இல்லையா? சிலப்போ இந்த கையெல்லாம் கூட இப்படி ஆடுமா. உள்ளூர் ஏதோ பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். அது நின்று போறதுக்கு முன்னாடி ஒரு ஷேக் வரும். அப்படிலாம் கேட்டிருக்கேன்னா வாட் எவர். இந்த ஸ்டோரியில என்ன வருதுனாக்கா, அவரை வந்து கொண்டு போறாங்க ஸ்மசானம். அந்த இதுக்கு என்ன சொல்லுவா? ஸ்மசானத்துக்கு என்ன சொல்லுவா? அந்த இடத்துக்கு எங்க எரிக்க வைக்கமோ இடுகாடு சொல்லுவாங்க. இடுகாடு. நான் என்ன ஸ்மசானம் சொல்றேன். ஸ்மசானம் எங்க மேபி ஹிந்தி மராட்டி வேர்டு தெரியல.
அங்க வந்து கொண்டு போகும்போது அப்புறம் அவர் எப்படி பேசுறாருலாம் கேட்கக்கூடாது. ஒரேடியா ஸ்டோரினா ஷுட் பி லைக் அ ஸ்டோரி, ஓகே, ஃபேபிள் மாதிரி. அப்ப அவர் வந்து அங்க வந்து இது எல்லாத்தையும் கேட்கிறாராம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து இல்ல இறக்குற தருவாயிலேயே வந்து ஒரு ஒருத்தரா கேட்கிறாராம், நீ வந்து என்னப்பா, நீ வந்து என்னோட சின்ன பிள்ளைங்க அப்படின்னு தான் இங்க நிக்கிறேன்ப்பான்னு. நீங்க நிக்கிறியா, சரி, எங்க பெரிய பிள்ளை தான் நிக்கிறேன், நடு பிள்ளை எங்க இருக்கேன்னு, பொண்டாட்டி எங்க, அது அவளும் நிக்கிறேன், நீங்கெல்லாம் இங்க இருந்தேன்னு பிசினஸ் யாரு பாக்குறது அப்படிங்கிறார். இறந்து போறார். அது ஒரு ஸ்டோரி. அப்படின்னா என்னது, இறக்குற தருவாயில் இவர் வந்தாச்சு, அப்பவும் பிசினஸ பத்தி ஒரு நினைப்பு, அது லாஸா போயிடுமே, நீங்க எல்லாரும் என் பக்கத்துல இருந்தனாக்க பிசினஸ் யார் ஓட்டுறது, அப்பவும் பணம் பணம் பணம்னு இருக்கிறவங்க இருக்காங்க. அப்புறம் இறந்து போன அப்புறம் இது வேற ஒரு ஸ்டோரி, நான் சும்மா குக்கப் பண்ணி சொல்றேன், அது இருக்கு. அங்க போயிட்டு பாக்குறாரு, அங்க வந்து எல்லாம் வந்து இத எரிய வைக்கிறதுக்கு வந்து விறகெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கா. இவருக்கு உள்ளூர தோன்றதான், நான் என்ன புத்தி கெட்டு நான் வந்து வேண்டாதைக்கு நான் வந்து துணி வியாபாரமா என்ன பண்ணிட்டு இருந்தார். நான் அந்த வியாபாரம் எல்லாம் பண்ணி அதெல்லாம் விட்டுட்டு பேசாம அந்த விறகோட வியாபாரம் பண்ணிருக்கலாம். ஏன்னா மனிதன் இறந்தப்புறமா அதுக்கு ஒரு மவுஸ் இருக்கு பாருங்க. மனுஷன் இறந்து போனாலும் அந்த டிம்பருக்கு ஒரு மவுஸ் இருக்கு. விறகுக்கு விறகு தானே வேணும் இல்லையா, துணிமணி எல்லாம் போட்டு எரி வைக்க முடியாது. அப்பவும் அந்த ஆளுக்கு, பிசினஸ் பண்றவனுக்கு இறந்தாலும் நமக்கு பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரிதான் எண்ணம் போறதே தவிர அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கா. அவங்க வந்து இறக்குற தருவாயில, ஏன்னா வாழ்நாள் முழுக்க அதுதான் ப்ராஃபிட், பெர்சன்டேஜ் ரேஷியோ, இது கணக்கே பார்த்து பார்த்து எத்தனை குமிச்சு வச்சிருக்கோம். பட் அதேதான் பழக்கம் நமக்கு. அதேதான் நான் டெய்லி இத்தனை வருஷமா எங்க அப்பா தாத்தா எல்லாம் அதான் பண்ணா, நானும் அதே பண்ணிருக்கேன். அப்புறம் என்ன நம்ம இதுக்கு போறது, அந்த பயணத்துக்கு நம்ம ஒண்ணுமே சேர்த்து வைக்கல. பட் தே டோன்ட் நோ. அவ வந்து அதுலயே ஊறி போய் இறக்குற தருவாயிலும் சரி, இறந்த அப்புறமும் என்னது, பிசினஸ பத்தி தான் நினைக்க தோணும். சோ நம்ம வந்து அந்த மாதிரி இல்லாம பண்றோம், ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம். அது பின்ன பௌதிக உலகத்துல அதெல்லாம் இல்ல. நான் பகவத்கீதா படிச்சேன், ஞானத்தை வளர்த்துட்டேன், ஆத்ம ஞானத்தை எல்லாம் கொடுத்து நான் சொன்னா ரேஷன் எல்லாம் தரமாட்டான் அவன். நம்ம அதுக்கு வேண்டி ஒரு ஷோ போட தான் வேண்டியிருக்கு. ஆனாலும் இந்த லைக் ஹவ் யூ பீப்புள் ஆர் மேனேஜிங் இல்லையா, வீட்டையும் பார்த்துட்டு ஜாபையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்துட்டு எல்லாம் பண்றீங்க இல்லையா. சிந்துஜா மாதாஜி ஆல்சோ ஒர்க்கிங். வேறு ஊர்ல இருந்தாலும் வந்து வேறு என்ன ஊர்னா என்னது, வேற கண்ட்ரியே ஸ்டில் ஒரு அட்ராக்ஷன் ஃபார் திஸ், இந்த கேட்கறதுக்குள்ள ஆர்வம், அதனால வராங்க. மாதாஜி ஸ்ரீலட்சுமி மாதாஜி வீட்டுல ஒரே பொறுப்பு தான் இல்லையா, இல்ல பசங்க எல்லாம் சின்ன சின்ன குழந்தை இருந்தாலும் அவங்களையும் மேனேஜ் பண்ணி சோ ஷி இஸ் மேனேஜிங். ஸோ இப்படிதான் நம்ம இருக்கணும், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு we have to go along. ஸோ இதுதான் வந்து இறக்குற தருவாயில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பா நம்ம அது வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு. அப்ப வந்து அப்போ இதுல வந்து இந்த ஸ்லோகத்தை என்ன சொல்றேன், அதனால நான் வந்து இப்பவே நல்ல உடல்ல இருக்கும் போதே நான் வந்து உங்களை பத்தி நல்லா எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாம் என்னது பூஜை பண்றேன், உங்களை நினைத்து உபவாசம் இருக்கேன். இப்போதான் ஏகாதசி போச்சு, அதுல வந்து நான் விரதம் இருந்தேன். எல்லாம் ஒரு ஏகாதசி வர்றது கிடையாது, நான் தினமும் சாப்பிட்றதே உங்களுக்கு அருள் இது உங்களுக்கு கண்டருள பண்ணிட்டு தான் சாப்பிட்றேன். நான் வந்து ஜபம் பண்ணாத நாள் கிடையாது, அந்த 16 rounds கண்டிப்பா பண்றேன், அதுக்கு மேலே பண்றேன். அதெல்லாம் அந்த மாதிரி எப்பவுமே நான் இருந்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க வந்து கடைசி நேரத்துல நான் மறந்து போயிட்டேன், ஓ நீ அந்த டிவோட்டியா அப்படின்னு நினைச்சுட்டு என்ன கைவிட்டுடாதீங்க, இதெல்லாம் நினைவு வச்சுங்கன்னு சொல்லிட்டு பகவானுக்கு நினைவு கூறுறாராம் இந்த ஸ்லோகத்துல. அதுதான் கொடுத்துருக்கேன். சோ நான் இதை கொஞ்சம் லாஸ்ட் பேராகிராஃப் மட்டும் படிச்சோம்னா அப்புறம் இங்க நீங்க படிக்கலாம். சோ மன வளர்ச்சி பெறாத எளிய விலங்குகளை போல அல்லாமல் மரணமடையும் மனிதன் ஒருவன் தனது வாழ்வின் செயல்களை இரவு நேர கனவுகளை போன்று நினைத்து பார்க்க முடியும். எனவே இறக்குற தருவாயில அவன் ஃபுல் இது தெரியும் அவனுக்கு, நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம், இவ்வளவு நாள்ல நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோம், ஒரு அனாலிசிஸ் மாதிரி ஆகும். எனவே அவனது மனம் பௌதிக ஆசைகளை நிரம்பி காணப்படுகிறது. இதன் விளைவாக அவனால் ஆன்மீக திருநாட்டினுள் ஆன்மீக உடலுடன் நுழைய முடியாது. பக்தர்களோ, ஆனா இது வந்து நார்மல் சராசரி மனிதன். ஆனா பக்தர்களா இருக்கிறவன் என்னது, பகவத் பக்தி தொண்டின் பயிற்சியினால் இறையன்பிற்கான உணர்வை வளர்த்துள்ளனர். அவனது அது வந்து வாழ்நாள் முழுக்க அவன் அதே இறை உணர்வோடு இருந்ததுனால அவன் இறக்குற தருவாயில அதுதான் அவனுக்கு நினைவு. இதே பௌதிக விஷயங்கள்ல வந்து அதான் அந்த டிம்பரோட சொன்னேனே, அவன் வாழ்நாள் முழுக்க டிம்பர் இந்த மர சாமானத்தை வந்து வியாபாரம் பண்ணவும் வந்து இறக்குற தருவாயிலையும் அதைதான் நினைக்கிறான், பிசினஸ் பத்தி நினைக்கிறான். சோ பக்தர்களோ பகவத் பக்தி தொண்டின் பயிற்சியினால் இறையன்பிற்கான உணர்வை வளர்த்துள்ளனர். ஒருவேளை பக்தனால் மரண நேரத்தில் பகவானுக்கான தனது சேவைகளை நினைத்து பார்க்க முடியாவிட்டால், இறக்குற போறேன், நான் ஒரு மாதிரி இருக்கேன், மயக்கம் வந்தாச்சு, ஆனா நான் இங்க வந்து விளக்கு ஏத்தல, நான் இன்னைக்கு அந்த ஃபிளவர் வந்து ஆஃபர் பண்ணல, இன்னைக்கு காலையில எனக்கு பால் கொடுத்தாங்க, அந்த பால் கூடி நான் வந்து ஆஃபர் பண்ண மறந்து போயிட்டேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு நினைப்புல இருக்கா அவனுக்கு வந்து நினைத்து சேவைகளை நினைத்து பார்க்க முடியாவிட்டால் கூட பகவான் அவனை மறந்து விடுவதில்லை.
பரவாயில்ல, நீ இவ்வளவு நாள் பண்ணிட்டியே, இன்னைக்கு ஒரு நாள் உன்னால முடியல உடம்பு, இப்ப நமக்கே ஒரு நாள் ஃபீவர் வந்து கொடுத்தலாம், நீ முடியலன்னா நோ ப்ராப்ளம், டோன்ட் டேக் இட்ஸ் வெரி ஹார்ட் ஆன் யூ. அதுதான் எப்பவுமே நான் வந்து சொல்லுவேன். இஸ்கான்லயே வந்து ஒரு ஆச்சாரியரும் இல்ல பண்ணிதான் ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. கோ வித் த ஃப்ளோ, எப்ப முடியறதோ அப்படி பண்ணு. நிர்ஜல உபவாசம் முடியும்னா பண்ணு. இப்ப வெயில் காலம்லாம் வந்து நிர்ஜலம் பண்ண முடியாது, தாகம் எடுக்கும். இல்ல அன்னைக்கு நான் பண்ணியிருப்பேன்னா அடுத்த நாளைக்கு என்னது என்னது சொல்லுவா ஐவி குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் பகவானுக்கு சேலஞ்ச் எல்லாம் பண்ண முடியாது. நம்மளால முடியற அளவுக்கு அரை நாள் என்னால பசி தாங்க முடிஞ்சது, அதுக்கு மேல தாங்க முடியலன்னா சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு பகவானுக்கு பண்றோமோ அவ்வளவு கிடைக்கும். தாக்கு பிடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரே வீராப்பாலாம் பண்ணிட்டேன்னா அது வந்து சேலஞ்சிங் பகவான் அர்த்தம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சோ வந்து அப்ப அந்த மாதிரி இருந்தாலும் பகவான் வில் கிவ் யூ கன்செஷன், நோ ப்ராப்ளம்ப்பா, நீ என்ன நினைக்க முடியாத நேரம் வந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பகவான் வந்து அவனை மறந்து விடுவதில்லை. பக்தனுடைய தியாகங்களை பகவானிடம் ஞாபகப்படுத்துவதற்காகவே இப்பிரார்த்தனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்லோகம் இஸ் ஒன்லி ஃபார் அந்த பகவானுக்கு ரிமைண்டர் கொடுக்குறா போலியா. ஆயினும் இவ்வாறு படுத்தாவிடனும், ஞாபகப்படுத்தலைனாலும் என்னது, பகவான் தமது தூய பக்தனால் ஆற்றப்பட்ட தொண்டினை மறப்பதில்லை, இது கன்ஃபர்ம்டு. அதனால ரொம்ப உயிரை கொடுத்து நான் வந்து பக்தி பண்ணேன், நான் அத்த பண்ணேன் இத்த பண்ணேன் எல்லாம் வீராப்பா பேசுறது ஒன்லி மக்களை வந்து ஈர்க்கிறதுக்கு தான். நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும்னா அதை சொல்லவே வேணாம், ஏன்னா பகவானுக்கு தெரியும். இட் இஸ் a deal between us and God. அப்ப நம்ம வந்து அதை பத்தி பேசி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவங்க ஆஹா ஊஹூ சொல்றதுக்கு நம்ம அதுக்கெல்லாம் வெயிட்டே பண்ண வேண்டாம். அன்னைக்கு சொல்லுவாங்க, பின்னாடி வேற ஏதாவது சொல்லுவா. அதனால அந்த இதுக்கு கிளாப் பண்றதுக்கும் சபாஷ் சொல்றதுக்கும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஓகே, இப்ப யார் படிக்கணும்? இப்ப யாரு? சிந்துஜா மாதாஜி தான் அந்த ஸ்லோகம் படிச்சா இல்லையா? ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க, உங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. பக்தர்களுடனான தமது நெருக்கமான உறவை பற்றி பகவத்கீதையில் 9.34 தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பிருதாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழப்பிறப்பை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைவார்கள், பரமகதியை அடைய முடியும். இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் நிறைந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். படிக்கட்டுமா மாதாஜி? அடுத்தது படிங்க. உங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கு படிக்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. படிக்கிறது கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க நீங்க. வினோத தாகூர் பின்வருமாறு விளக்குகிறார். கிருஷ்ண பக்தன் ஒருவன் சூதுராசர மோசமான நடத்தைகளை கொண்டவன் என்று தோன்றினால் கூட அவன் சாதுக்களின் சரியான பாதையில் இருப்பதாக மதிக்கப்பட வேண்டும். சூதுராசர என்னும் சொல்லின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள முயல வேண்டும். கட்டுண்ட ஆத்மா இரட்டை நோக்கங்களுக்காக செயல்பட வேண்டியுள்ளது. உடலை பராமரித்தல் மற்றும் தன்னுணர்வு, சமூக அந்தஸ்து, மனவளர்ச்சி, தூய்மை, தவம், உடல் நலம், வாழ்க்கை போராட்டம் ஆகியவை அனைத்தும் உடலை பராமரிப்பதற்கானவையே. மற்றொரு தரப்பட்ட செயல்கள் தன்னுணர்விற்கானவை. அவை பகவத் பக்தன் என்னும் நிலையிலிருந்து செய்யப்படுகின்றன. அந்த தொடர்பிலும் ஒருவன் செயல்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. ஒருவன் இந்த இரண்டு வேறுபட்ட செயல்களையும் ஒன்றுக்கொன்று இணையான முறையில் ஒன்றாக நிறைவேற்றியாக வேண்டும். ஏனெனில் கட்டுண்ட ஆத்மாவினால் தனது உடலின் பராமரிப்பினை கைவிட
கைவிட இயலாது. இருப்பினும் பக்தி செயல்கள் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப உடலின் பராமரிப்பிற்கான செயல்கள் குறைகின்றன. பக்தி தொண்டில் அளவு சரியான நிலையினை அடையாத வரை பக்தனிடம் அவ்வப்போது உலகாயத தன்மைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆயினும் அதற்கு உலகாயத தன்மைகள் நீண்ட காலம் தொடர முடியாது என்பதையும், பகவானது கருணையினால அதற்கு குறைபாடுகள் வெகு விரைவில் முடிவிற்கு வந்துவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பக்தி தொண்டின் பாதை மட்டுமே சரியான பாதையாகும். ஒருவன் சரியான பாதையில் இருப்பானே ஆனால் அவ்வப்போது காணப்படும் உலகாயத தன்மைகள் கூட அவனை தன்னுணர்விற்கான முன்னேற்றத்திலிருந்து தடுப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்க படிச்சீங்க? ஸ்டார்டிங் ஆல்மோஸ்ட் 2 பேஜ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ என்னது பக்தர் அப்ப என்னது நம்ம இதுல முடிச்சோம் வந்து பகவான் வந்து நம்ம பண்ற ஒரு சின்ன விஷயத்தையும் வந்து மறக்கிறது இல்லை. நம்ம அந்த பகவத்கீதாலே ஒரு ஸ்லோகா இருக்கு இல்லையா, அந்த அணில அப்படி வருடி கொடுக்குறாரு இல்லையா, அது சின்ன சின்ன கல்லு, அது எப்போ போட்டு எப்போ இது நிறைய போறது, அந்த இது பிரிட்ஜ் கட்டுறது, பாலம் கட்டுறதுக்கு வந்து நானே ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அதுவும் ஹெல்ப் பண்ணித்தாரு பகவான். அதுக்கும் வந்து வருடி கொடுத்து அதுக்கு என்ன நீ பண்ணுப்பா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவானுக்கு சிறிய தொண்டு புரிந்தாலும் அது வந்து மகத்துவமானது. அதுவும் வந்து என்னது வேஸ்டா போகாது. நம்ம வந்து எவ்வளவு நம்மளால முடியுமோ அது வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கணும். சோ பக்தர்களுடனான தமது நெருக்கமான உறவை பற்றி பகவான் பகவத்கீதா 9.30 இருந்து 34 30 இருந்து 34 வரைக்கும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். என்ன சொல்றார்? ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும், ஒருத்தன் வந்து பக்தன் சொல்றான், ஆனா அவனுக்கு வந்து தம் அடிக்கிறதுக்கு ஆசை, ராத்திரியான கல்லு குடிக்காம அவனுக்கு தூக்கம் வராது, அந்த மாதிரி இருக்கு, பெண் பித்தனா இருக்கான், ஏதோ அந்த மாதிரி இருந்தாலும், ஆனா பக்தியில வந்து காலையில இருந்துன்னா அவன் கரெக்டா எழுந்துடுறான், குளிக்கிறான், அதுல இது நாமத்தெல்லாம் விட்டுன்னு பக்தி பண்றான், மங்களாரத்திக்கெல்லாம் வரான், எல்லாம் பண்ணிட்டனால அவனை வந்து சாதுவாகவே கருத வேண்டும். ஏன்? அவன் பாக்கியுள்ள விஷயம் எல்லாம் போகும், அது வந்து பழக்க தோஷத்தினால அவனுக்கு வந்ததே தவிர, அது வந்து அவன் அப்படி இருக்கானே, அவன் கள்ளு குடிச்சான், அவன் வந்து சிகரெட் ஊதுறான், ஆனா காத்தால மாத்திரம் வேஷம் கட்டுறான், அந்த மாதிரி நம்ம வந்து அவனை ஏளனமா பேசக்கூடாது. ஏன்னா அவன் வந்து அந்த பாதையில் இருக்கிறதுனால இதெல்லாம், இந்த பேகேஜ் எல்லாம் விட்டு போயிடும், கெட்ட சுபாவங்கள் எல்லாம் விட்டு போயிடும். ஏன்? அவன் பிரசாதம் உண்கிறான், அவன் காலையில இருந்து வந்து இதெல்லாம் பண்றான், ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறான், அப்போ முள்ள என்னாகும், கெட்ட பழக்கமும் விட்டு போகும். இப்ப நமக்கே இருக்கு, காப்பி பழக்கம் இருக்கு வச்சுக்கலாம், இல்ல ஒரு சீரியல் பழக்கமே இருக்கு வச்சுக்கலாம், என்னாகும், அதுவும் விட்டு போகும் ஒரு நாளைக்கு. அது மாதிரி ஆனா நம்ம அது முயற்சி செய்யணும். நம்ம வந்து அதுதான் இம்பார்ட்டன் சொல்லிட்டு இதெல்லாம் விட்டுட்டு அங்க போய் உட்கார்ந்தோம்னா எஸ் அப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சான்ஸ் கிடையாது. இதுல நான் கண்டிப்பா நான் வந்து இருக்கேன், இத ஒரு நாளும் மிஸ் பண்றது இல்லை, ஒரு கிளாஸும் மிஸ் பண்றது இல்லை, ஒரு நாளும் என்னது ஜபம் மிஸ் பண்றது கிடையாது, கோயிலுக்கு தினமும் போறேன். அந்த மாதிரி இருக்கிறவன் இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருந்தாலும் அதுவும் விட்டு போகும் சொல்லிட்டு 9.30 இருந்து 34 வரைக்கும் கொடுத்திருக்கு. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஒரு நாள் பண்ணேன், 4 நாளைக்கு பண்ணல, அந்த மாதிரி இல்லாம திடமா இது வந்து பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த இது என்னது, இந்த தராசு மாதிரி தான் இது வந்து, நல்லது பண்ண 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 அதோட வந்து இது இறங்கிட்டே போகும், இது வந்து விட்டு போயிடும். இந்த கெட்ட பழக்கங்கள் எது சாதகமா இல்லையோ அதெல்லாம் மெதுவா விட்டு, அவன் அதுக்கு முயற்சியே எடுக்க வேண்டாம். காப்பி பழக்கம் விடுறதே இல்லைன்னா விடும். ஒரு நாளைக்கு இந்த சரி இந்த ஜபம் முடிச்சுட்டு குடிக்கலாம், சரி இன்னைக்கு வந்து இந்த பூஜை முடிச்சுட்டு பண்ணலாம், இன்னைக்கு வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் காப்பி குடிக்க போறேன், ஏதோ ஒண்ணு நம்ம அப்படி பண்ண என்னாகும், காப்பி குடிக்க கொஞ்சம் பின்னாடி போக 4 டைம் காப்பி குடிக்கிறது 3 டைம் ஆயிடும், அப்புறம் 2 டைம் ஆயிடும், 1 டைம் ஆயிடும், அப்புறம் இல்லாமையும் வந்து கழிந்து போகும், காப்பி குடிக்காம இருந்துடும். அப்புறம் நமக்கே அதிசயமா இருக்கும், அது எப்படி விட்டு போய் எடுத்து, நான் தான் ஒண்ணும் முயற்சி பண்ணவே இல்லையே, ஒன்லி ஐ போஸ்ட்போன்ட் இட், 4 நாளைக்கு ஒருக்கா, அப்புறம் 8 நாளைக்கு ஒருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இது ஸ்டோரி பார்த்தோம் இல்லையா, இந்த துருவ மகாராஜா எப்படி அவரால் முடிஞ்சது 5 வயசு குழந்தையால வந்து இலையும் இது என்னது வந்து 4 நாளைக்கு ஒருக்கா 8 நாளைக்கு ஒருக்கா அவர் வந்து அந்த மாதிரி சாப்பிட்டு வந்து பகவானுக்கு தியானம் பண்ணா, நம்மளால ஒரு காப்பி குடிக்காம இருக்க முடியாத தாராளம், நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாத தாராளமா. சோ எதுவுமே நம்ம வந்து அந்த மாதிரி எடுத்துன்னு பகவானுடன் என்னது பகவானுக்கு தொண்டு, இது வந்து நான் இந்த மாதிரி ஒரு இருக்கிறது வந்து பகவானுக்கு ஒரு தொண்டு, இட்ஸ் சார்ட் ஆஃப் ஒரு தொண்டு நினைச்சோன்னா ஈஸியா அது வந்து விட்டு போயிடும். அதனால ஒரே 1 fine day விட்டு போறதுன்னா அது அவ்வளவு அடிக்ஷனா இல்லாதவங்களுக்கு போயிடும். இப்ப என்னோட எல்லாம் காப்பி எல்லாம் அடிக்ஷன் சொல்ல முடியாது, டெய்லி குடிக்கிறதா. ஆனா அந்த ஏகாதசி ஃபர்ஸ்ட் அந்த 18 days கோர்ஸ்ல ஏகாதசி வந்தோடனே இவர்தான் அந்த நம்ம குருஜி தெரியுமே, அவர் சொல்லிட்டு தான் வந்து சரி ஓப்பியா காப்பி குடி, எனக்கு எல்லாமே புதுசு, ஒண்ணுமே தெரியாது, காப்பி அப்போ சரி அன்னைக்கு காப்பி குடிக்காம இருக்கலாம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் 108 பண்ணினேன், எனக்கே சேலஞ்ச். ஆனா சாயந்தரம் ஆகிறதுக்குள்ள ஒரு மாதிரி 7 8 மணி 9 மணி ஆகிறதுக்குள்ள டயர்ட் ஆயிடுது.
ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரியும், தூக்கம் அப்படி கண்ணுல தூக்கம் அப்படி வந்து டயர்ட்னஸ்னால கண்ணு மூடுறது, உட்கார்ந்து ஜபிக்கிறேன், நடந்து ஜபிக்கிறேன், தள்ளாடுறது. ஆனா முடிச்சேன் நான் 12 மணிக்கு. அப்போ அவர் அடுத்த நாளைக்கு 12 மணிக்கு முன்னாடி முடிக்கணுமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க அடுத்த நாளைக்கு கூட பண்ணிருக்கலாமே அப்படின்னாரு. நன்னீர்ல ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து கண்ணு அந்த எப்படியும் அந்த டைம்குள்ள பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, உங்களால எவ்வளவு முடியுமா பண்ணல. எனக்கு மனசுல இருந்தது பண்ணணும், 108வது பண்ணணும், அப்படி ஸ்டார்டிங் அப்படி பண்ணேன். அடுத்த நாளைக்கு பார்த்தோன்னே எப்படி என்னால காப்பி குடிக்காம இருக்க முடிஞ்சது. எனக்கு விரதம் வேற. அன்னைக்கு வந்து விரதம். அந்த மாதிரி நான் விரதம்லாம் இருக்கிறப்ப இதே கிடையாது, பழக்கமே கிடையாது. ஓ அப்படி விரதமும் இருந்து காப்பியும் குடிக்கல. அப்புறம் இந்த மாதிரி ஃபுல் டே ஜப்பா பண்ணும்போது எல்லாமே அப்புறம் சாப்பாடு சரியா இல்லை இல்லையா, நீங்க ஜவ்வரிசி தான். அதனால டயர்டா போனேன்னா என்ன தெரியல. அடுத்த நாளைக்குலாம் காப்பி குடிக்காம அப்படியே பழக்கமே ஆயிடுச்சு. காப்பி இஸ் அவுட் ஆஃப் மை இது. வீட்டுல இருக்கு, அப்கோர்ஸ் பாக்கி உள்ளவங்களுக்கு எல்லாம் குடிக்கணுமே, அது இல்லாம நம்மளால சர்வே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி கிடைச்சுன்னா ரொம்ப லக்கு. இல்லவே இல்லை, மண்டை வெடிச்சிடும் அப்படின்னாக்கா எஸ், மண்டை வெடிக்காம வச்சுக்கிறதுக்கு குடிக்கலாம். ஆனா என்னது, டோசேஜஸ் கம்மி பண்ணி பெரிய கிளாஸ் குடிச்சது ஒரு அரை கிளாஸா குடிக்கலாம், 1/4 கிளாஸ், 2 நேரம் குடிக்கிறது, ஒரு நேரம், அந்த மாதிரி பண்ண என்னன்னா அடிக்ஷன், மெயினா இது அடிக்ஷன்ல இருந்து விட்டு போயிடும். இது காப்பியோட ஒரு எக்ஸாம்பிள் தான். பாக்கி தர மெனி திங்ஸ் இன் லைஃப் அது அடிக்ஷனா இருந்ததுன்னா விட்டு போயிடும். ஓகே. சோ அவன் வந்து அவனை சாதுவாக கருத வேண்டும். என்னில் அவன் என்னது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நல்ல மனிதனாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை. அதுவும் வந்து அந்த ஸ்லோகம் வருது. தைரியமா வந்து எல்லாத்தையும் போய் சொல்லு, என்னுடைய பக்தனா இருக்கிறவன் வந்து என்னைக்குமே அழிய மாட்டான். அழிய மாட்டான்னு என்ன அர்த்தம், என்னுடைய வந்து ஆசைகள் எப்பவுமே இருக்கும். என்னுடைய பக்தனா இருக்கிறவனுக்கு என்னோட பின்னாடி என்னது, ஐ வில் ஆல்வேஸ் பி அ பிளெஸிங் டு ஹிம். அப்போ பகவான் பிளெஸிங் இருந்தா ஏதாவது கெட்டது நடக்குமா? இல்லையா, என்னோட தான் இடி விழுந்தது, இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போயிடுது அப்படின்னா என்னது அது, இது இல்லையா, நிலநடுக்கம் வந்து விழுது. கரெக்ட் தான், எல்லாரும் விழும், உன்னுடைய விழும். ஆனா உன்னோட விழுந்ததுனால ஏதோ நன்மை நடக்கும். நீ அட்லீஸ்ட் இந்த வீட்டுல இல்லாம நீ வெளியில இருந்தியே, வீடு தானே விழுந்த, உன் மேல விழுலையே. எத்தனை பேர் அதுக்குள்ள போயிட்டாங்களே, வீட்டுக்குள்ளேயே இருந்து இறந்து போயிட்டாங்களே, அந்த கதி உனக்கு வரல இல்லையா. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஓ கரெக்ட் இல்ல, வந்தது எல்லாருக்கும் வரும், நேச்சுரல் கெலாமிட்டி எல்லாருக்கும் வரும். எனக்கு வந்து எல்லாருக்கும் ஃபீவர் வருது, எனக்கு வருது, பத்தியா பகவானை நம்பி பிரயோஜனம் இல்லை. எனக்கு கோவிட் வந்துடுத்து, எனக்கு ஃபீவர் வருது, காஃப் வருது, கோல்டு வருது, அந்த மாதிரி எல்லாம் நினைக்க கூடாது. we are not made of steel இல்லையா. ஸ்டீல் பாடியா இருந்ததுனாக்கா ஒண்ணுமே அஃபெக்ட் ஆகாது, எல்லாமே வரும். ஆனா என்னது, தலைக்கு வந்தது தலை பாதியோட போச்சு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ பெரிய மேஜர் கலாமிட்டி வரதுக்கு ஏதோ சின்னதா வந்து போயிடுது. அந்த மாதிரி நினைத்து அவன் வந்து தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைவான். ஏன்னா பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை. சோ குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை. என்னுடைய எப்பவுமே அந்த அருள் அவங்க கிட்ட இருக்கும். அவன் வந்து எனக்கு எப்பவுமே நித்தியமான தொண்டு புரியறான். அப்ப என்னுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். அப்புறம் என்னது, பிரித்தாவின் மகனே, அப்புறம் என்னது, பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்பிறப்பை சார்ந்தவர். உடனே பெண்கள்லாம் கீழ்பிறப்பான்லாம் கேட்கக்கூடாது. மெயினா என்னன்னாக்கா, இது கீழ்பிறப்புன்னா என்ன அர்த்தம்னா, பகவான் தொண்டு புரியாதவங்க எல்லாருமே கீழ்பிறப்பு தான். அது இப்ப என்ன பெரிய ஒரு என்னது பண்டிதனா இதா இருக்கும், பண்டிதன்லாம் பண்ணுவாங்க. பூனல் போட்ட பெரிய ஒரு ஆச்சாரியார் ஃபேமிலில இருந்து இருக்கானாக்கா, அப்பா தாத்தா எல்லாரும் பண்றாங்க, இந்த புள்ள பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னா வந்து கீழ்பிறப்பு தான். சோ கீழ்பிறப்புனா மெயினா என்னன்னா, பகவானுக்கு தொண்டு புரியாதவன் எல்லாருமே கீழ்பிறப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம், அனிமலிஸ்டிக் லைஃப் அவன் வந்து லீட் பண்றான். அனிமலும் சாப்பிடுறது, இனத்தை பெருக்கிறது, பசி வந்தா சாப்பிடுறது, அப்புறம் என்னது குடும்பத்தோட வாழறது, எல்லாம் அதுக்கும் இருக்கு, நம்மளுக்கும் இருக்கு. அது ஸ்கிரிப்சர் படிக்கிறது இல்ல, நானும் படிக்கிறது இல்ல. யூஆர் லீடிங் அனிமலிஸ்டிக் லைஃப். அனிமல்னா கீழ்பிறப்பு தான். சோ அந்த மாதிரி கீழ்பிறவிகள் ஏன் பெண்களை கொடுத்திருக்காங்க, பெண்களுக்கு நேரம் கிடையாது. அது இப்போது கொஞ்சம் பரவாயில்ல பெண்களுக்கு. ஏன்னா இப்ப எல்லாம் குயிக்கா வேலை முடிக்கிறதுக்கு மிக்சி என்ன, வாஷிங் மிஷின் என்ன, அது இதுன்னு வந்து கொடுத்து அப்புறம் ஈக்குவாலிட்டி சொல்லிட்டு என்னது, புருஷன்மார்களும் எல்லாம் வேலை பண்ணுவாங்க. சில பேர் வீட்டுல உடனே நீங்க சண்டைக்கு வராதீங்க, எங்க வீட்டுல எல்லாம் வரது இல்ல மாத்தாச்சுன்னா, எங்க வீட்லயும் கிடையாது. எங்க வீட்டுல எல்லாம் கையில கொடுத்தாதான் உண்டு. இல்ல அவங்களே பண்றாங்கன்னா அன்னைக்கு கேஸ் எரியும், பாத்திரம் வந்து கரிஞ்சு போகும், எல்லாம் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு பழக்கம் இல்லை பாவம். ஏன் அப்ப நமக்கு நம்ம எல்லாம் பண்ணி கொடுத்து கையில கொடுத்தாதான், கையின்னு இல்ல பண்ணி வச்சா எடுத்து கொண்டு சாப்பிடுவாங்க. சில பேர் வீட்டுல அப்படி இல்ல, சுட சுட கையில போட்டு பிளேட்ல கொடுத்து கொடுக்கணும். நல்லவேளை வாயில ஊட்ட சொல்லலையே. அந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லாம இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுதான். சோ அப்ப பெண்களுக்கு எல்லாம் அந்த காலத்துல நேரம் கிடையாது. விறகடுப்பு, வீட்டை பார்க்கணும், தண்ணி எல்லாம் நம்ம குழாய் திறந்தாலும் தண்ணி வருது, அங்க எல்லாம் கிடையாது. போனோம், கிணறு எங்கேயோ இருக்கும். இன்னைக்கு இருக்காங்களே இல்லையா நிறைய இந்த இதுல எல்லாம் இருந்தது, ராஜஸ்தான் அந்த மாதிரி ஏரியால எல்லாம் பார்க்கலாம். குடத்துக்கு மேல குழம்பு எல்லாம் அப்படி வச்சுட்டு போவாங்க தண்ணி கொண்டு வரதுக்கு. அந்த மாதிரி இடமெல்லாம் இப்பப்போ குறைஞ்சு போறதுன்னு நினைக்கிறேன்னா, இதெல்லாம் போட்டு. பட் சொல்றேன், இப்ப என்னன்னா பெண்களுக்கு அது மாத்திரம் வீட்டு வேலை மாத்திரம் இல்ல, குழந்தைகளை பெற்றுப்பாங்க.
குழந்தைகள் யார் வளர்த்துவான்னு சொல்லி அதுவும் அவங்க தலையில தான் வரும். எல்லாமே பண்ணும்போது அவங்களுக்கு பகவானை பத்தி நினைக்கிற நேரம் இதே கிடையாது. வாயால் வேணா சொல்லுவாங்களா இருக்கும், ஒன்னு ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறதுக்கு நேரம் இல்ல, ஸ்கூலுக்கு போயிருக்க மாட்டாங்க. அப்ப காதால கேட்டதும் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதே போல வைசியர்கள், பணம் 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 பணம்னு இருக்கிறவங்க வைசியர்கள்னா இது பிசினஸ் பீப்புள். அவங்களுக்கு எப்பாவது டே நைட் அவங்களுக்கு பணம் தான் வந்து தெரியும். அது அந்த ப்ராஃபிட் பண்ணும், டீல் பண்ணும், அதுல வந்து என்னது ஐஷுட் அந்த டீலை பேசி முடிக்கணும், அது இதுன்னே இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வேணுது பகவானை பத்தி உள்ளது திங்க் பண்றதுக்கு நேரம் கிடையாது. நேரம் கிரியேட் பண்ணலாம், பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க எப்படின்னா, இப்ப கடையில வச்சிருந்துக்கலாம் பார்க்கணும், ஃபர்ஸ்ட் ஏறினோன்னு ஊதுபத்தி காத்தி, ஏன்னா அன்னைய டே எனக்கு நல்லா போகணும், எனக்கு நல்ல பிசினஸ் நடக்கணுமேனே பண்ணுவாங்க. அதுக்கு வேணா பண்ணுவாங்களே தவிர, நான் யாரு ஆத்மாதான், இந்த ஒரு இது உடல்ல இருக்கேன், அடுத்த நல்ல பிறவியில போகணும், இல்ல நான் வந்து பகவான் இடத்துல போனோம் அந்த மாதிரி அவன் வந்து வழிபட மாட்டான். சோ அதனாலதான் வந்து வைசியர்களையும் அது கீழ்பிறப்புன்னே சொல்லிட்டாங்க. அதே போல சூத்திரர்கள், அவங்களுக்கு வந்து ஞானமே கிடையாது, ஒன்னுத்துக்கும் கிடையாது, அவங்க உழைப்பாங்க அவ்வளவுதான். எப்பவும் வந்து உழைப்பாங்க, எல்லாருக்கும் உழைச்சு கொடுப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நேரமே கிடையாது. இல்ல எனக்கு அங்க போனோம், இங்க போனா, அது பண்ணணும், இது பண்ணணும், அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு இது வேலையை எந்த நேரமும் வேலைன்னு இருக்கிறவங்களும் சூத்திரர்கள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே சூத்திரர்கள், நாட் ஜாதி வைஸ். அந்த மாதிரி ஒரு நினைப்புல இருப்பாங்க. காலையில இருந்து இல்ல எனக்கு கிளாஸ் வரது 6 மணி கிளாஸ் இல்ல, முடியாது, என்ன சமைக்கணும், குழந்தைகளுக்கு டப்பா கட்டணும், ஹஸ்பண்ட் கட்டணும், அப்புறம் சரி இப்போ மத்தியானம் 3 மணிக்கு ஃப்ரீயா இருப்பேன், இல்ல ஸ்கூல்ல இருந்து குழந்தைகளுக்கு கூட்டின்னு வேணும், அவங்களுக்கு டியூஷனுக்கு அனுப்பணும், அது இது ஓகே 7 மணி, அப்புறம் திரும்பி ராத்திரிக்கு சமைக்கணும், முடியாது. அப்போ 9 மணி எனக்கு தூங்கணுமே, என்ன காலையில எழுந்துக்கணுமே. சோ எந்த நேரமும் வேலைன்னு இருக்கிறவங்களுக்கு கீழ்பிறப்பு. ஏன்னா அவங்களுக்கு வந்து பகவத்கீதாவை படிக்கிறதுக்கோ வேற ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறதுக்கோ ஒண்ணுமே நாட்டம் இல்லாத இருக்கிறவங்க எல்லாருமே சூத்திரர்கள் தான். சோ அந்த மாதிரி வந்து உழைன்னு உழைக்கிறாங்க. சோ இந்த மாதிரி கேட்டகரிஸ், சோ பெண்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்ன கீழ்பிறப்பு. சோ இது வந்து பகவத்கீதாலேயே சொல்லியிருக்கு. சோ வி ஷுட் நெவர் டேக் இட். பெண்களை ஏன் அப்படி கீழ்பிறப்பு சொன்னார்கள் அப்படின்னு, அப்படியெல்லாம் ஒன்னும் டீப் மீனிங் இதுக்கு. ஆல் தீஸ் திங்ஸ் ஹேவ் டீப் மீனிங். அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சோ அந்த மாதிரி யாராக இருந்தாலும் பகவான் அப்போ என்ன சொல்றாரு, இந்த மாதிரி யாரா இருந்தாலும் சரி என்னிடம் சரணடைபவர்கள், நீ ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கல ஒண்ணு இல்ல, ஆனா மனதார என்ன வந்து நினைக்கிற, எனக்கு ஆஃபர் பண்றது கூட உனக்கு நேரம் இல்ல, ஆனா நீ வந்து இப்படி மனசார நினைச்சு அப்புறம் வந்து பசங்களுக்கு கொடுக்குற, மனசார நினைச்சு எல்லாம் போட்டுக்கிற, அந்த மாதிரி பண்ணால் என்னது, அவங்களையும் சரணடைபவர்கள், அந்த மாதிரி சரணடைபவர்களை பரமகதியை அவங்களும் பரமகதி அடைய முடியும். ஏன்னா மனதார அவங்க பண்றாங்க, யாருக்கும் ஒப்பேற்றத்துக்கோ எல்லாத்தையும் தெரிவிச்சுண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அவங்க மனசார வந்து பகவானை நினைக்கும் போது அவங்களுக்கும் பரமகதி கிடைக்கும். இவ்வாறு இருக்க புண்ணியமான அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கே கிடைக்கும். என்னைக்கோ ஒரு நாளைக்கு பகவான் நினைக்கிறாங்க, அந்த மாதிரி மனசார பண்றவங்களுக்கே பரமகதி கிடைக்கும்னா, ஹோல் டே நம்ம வந்து பகவானை திங்க் பண்ணிட்டு இருக்கான், ஹோல் டே பகவானை நினைத்துதான் சாப்பிடுறான், ஆஃபர் பண்ணதான் சாப்பிடுறான், அந்த மாதிரி உள்ளவனை பத்தி கேட்க வேணும், டெஃபினட்டா அவனுக்கு வந்து இடம் கிடைக்கும். இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது, எல்லாம் அவங்க வந்து டெஃபினட்டா அவங்களுக்கு வந்து பகவானுடைய இடத்தில் இடம் கிடைக்கும். எனவே துன்பம் நிறைந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. இப்ப நம்ம எங்க இருக்கோம், துக்காலயம் அசாஸ்வதம், துக்கம் நிறைந்த உலகம், அசாஸ்வதம் வேற. அசாஸ்வதம்னா என்னது, இது வந்து பெர்மனன்ட் கிடையாது, இது டெம்பரரி வேர்ல்ட்ல தான் இருக்கும், அழியப்படும், இந்த உலகம் எல்லாம் அழியப்படும். இந்த மாதிரி உலகத்துல இருந்தும், இந்த மாதிரி இருந்தும் நீ வந்து எனக்கு தற்காலிக உடல்களை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து எனக்கு வழிபடுவாயாக. இவ்வாறாக நீ என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். எவ்வளவு இடத்துல அவர் வந்து சொல்றாரு தெரியுமா. நானும் கொஞ்ச நாள எக்ஸசைஸ் இது பண்ணணும்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஒரு கிளாஸையும் பஜன் கிளாஸா இருக்கட்டும், ஒரு ஸ்லோகா வரும், இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். எதுல எல்லாம் அவர் வந்து எவ்வளவு ஸ்லோகாஸ்ல அவர் வந்து அஷூரன்ஸ் கொடுக்கிறார். டோன்ட் வரி கவலைப்படாதே, நான் இருக்கேன், அஷூரன்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு. ஆனா நம்ம முட்டாள்கள் என்ன, அவ்வளவுலாம் நம்ம நம்பிக்கை கிடையாது கிருஷ்ணர் பேர்ல. பேரளவுல இருக்க நம்பிக்கையை தவிர அவ்வளவுலாம் வந்து வி ஜஸ்ட் டேக் இட் ஃபார் பகவானுக்கு என்ன, அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போவார், எனக்கு உள்ள ப்ராப்ளம் எனக்கு தானே தெரியும், அவருக்கா தெரியும், அவர் வந்து பாக்குறார், இப்படிதான் பேசுவோமே தவிர அவரிடத்தில் அந்த என்னது முழுமையான அந்த அனன்ய பக்தி நம்ம கிட்ட ரொம்பவே கம்மி தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வெரி எக்ஸால்டட் டிவோட்டி சொல்லலாம். அப்புறம் என்னது, இந்த ஸ்லோகங்களை ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் பின்வருமாறு விளக்குகிறார். கிருஷ்ண பக்தன் ஒருவன் சுதுராச்சார மோசமான நடத்தைகளை கொண்டவன் என்று தோன்றினால் கூட, அதான் இப்ப சொன்னோமே, கள்ளு குடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், என்ன பெண் பித்தனா இருக்கான், அந்த மாதிரி இருந்தாலும் அவன் சாதுக்களின் சரியான பாதையில் இருப்பதாக மதிக்கப்பட வேண்டுமேன். அவன் வந்து பாக்கி உள்ளதெல்லாம் பண்றான், பகவானுக்கு தொண்டு புரிஞ்ச எல்லாம் பண்ணும்போது என்ன, ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் அவன் வந்து சரியான பாதையில் வருவான் என்று அவனை சாதுவாக தான் கருதணும் அப்படிங்கிறார் யாரு, பக்தி வினோத தாக்கூர்.
சுதுராச்சாரா என்னும் சொல்லின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள முயல வேண்டும். கட்டுண்ட ஆத்மா இரட்டை நோக்கங்களுக்காக செயல்பட வேண்டியுள்ளது. நம்மளாம் என்னது எல்லாமே வந்து குணங்கள் தான், நம்மள வந்து இயற்கை குணங்கள் தான் நம்மள வந்து பண்ண வைக்கிறது. இப்ப பாருங்களேன், இப்ப எல்லா ஆபீஸ்லயும் வந்தவங்க யாரு, சிந்துஜா மாதாஜி, லீலாவதி மாதாஜி. ஓகே, அவங்க வேலையை விட்டு வந்திருக்காங்க, ஒரே டயர்டா இருக்கும். பிகாஸ் ஐ நோ தட் பெயின் ரொம்ப கஷ்டம் தான். ஒன்னும் எனக்கெல்லாம் இப்ப எப்படின்னா, இங்கெல்லாம் வண்டியில அடித்தடினா சண்டே போடுவோம். அடித்தடினா ஆக்சுவலி சண்டை போடுறவங்களே இருப்பான். நான் நினைச்சுவேன் இவ்வளவு டயர்டா வரும்போது இவங்களுக்கு எங்கேயிருந்து இந்த எனர்ஜி வருது சண்டை போடுறதுக்குன்னு. ஏன்னா சீட்டுக்கு வேண்டிதான் ஒரு 1 hour ஜேர்னி நின்றுட்டு வரணும். அந்த கை மேல இருந்து கை மேலேயே இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்டேஷன்ல ஏறுவாங்க இறங்குவாங்க. நம்ம பேக் ஒரு இடம் போகும், நம்ம ஒரு இடத்துல இருப்போம். நம்ம உள்ள போயிட்டு ஒளிஞ்சுக்கணும். ஆக்சுவலி நமக்கு ஸ்டேஷன் வெளியில் வரும்போது தான் அந்த சண்டைக்கு போரிடுறா போல நம்ம முன்னாடி வரணும். அது நம்ம பதுங்கி உள்ள போயிடணும். எப்ப நம்மளை வந்து தள்ள மாட்டாங்க. நம்ம வழியில நின்னு வச்சிருந்த இந்த ஃப்ரண்ட்ல போச்சு, நம்மளுக்கு தலை பிச்சு எல்லாம் துணிமணி எல்லாம் பிச்சு எல்லாம் ஆயிடும். அப்ப எப்படி உங்களுக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு எனர்ஜி வருது? நம்மளாம் அப்படி சோர்ந்து போயிடுவேன். வீட்டுல வந்து வாய் திறக்க முடியாது. அப்படி அந்த மாதிரி சமயத்துல கூட நீங்களாம் வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்றேன்னா ரியலி ஹேட்ஸ் ஆஃப் டு யூ. நான் என்னுடைய டேஸ் எல்லாம் திங்க் பண்ணி பாக்குறேன். சோ என்னது எங்க இருந்தேன், கிருஷ்ண பக்தன் ஒருவன், அதுதான் அங்கதான் இருந்தேன். சோ கட்டுண்ட ஆத்மா, நம்மளாம் இப்ப கட்டுண்ட இப்ப நம்ம இது இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கோம்னா கண்டிப்பா நம்ம முக்குணங்கள் எது நம்மளை வந்து உணர்ந்து வந்திருக்கீங்க, சத்துவகுணம் தான். சத்துவகுணம் மூங்கி நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் எசைஞ்சு கொடுத்தோம்னாலும் அதுதான் நம்மள வந்து இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண வச்சு. இவ்வளவு டயர்டா இருந்தாலும் சரி, நம்மளோ பேசுறது காதால தானே கேட்கணும். மாதாஜி சொல்லட்டும் அப்படியே கேட்டுட்டே தூங்கிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி நினைக்கலாம். இல்ல வேலை இருக்கு, கிச்சன்ல வேலை இருக்கு, அவளுக்கு எல்லாம் சமைச்சு போடணும், ராத்திரி டிஃபன் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கலாம், தெரியாது இருக்கு. சோ அந்த மாதிரி என்னது, கட்டுண்ட ஆத்மா இரட்டை நோக்கங்களாக செயல்பட வேண்டியுள்ளது. உடலை பராமரித்தல் ஒன்று, என்ன இப்பதான் வேலைக்கு போனோமே, உடலை பராமரிக்கணும், சாப்பிடணும், எல்லாம் தான் வேணும். மற்ற தன்னுணர்வு பாக்குறதுக்கு என்னது, இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி தன்னுணர்வு அப்படின்னா என்னது, நான் யார் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு. சமூக அந்தஸ்து, மன வளர்ச்சி, தூய்மை, தவம், உடல் நலம், வாழ்க்கை போராட்டம் ஆகியவை அனைத்தும் உடலை பராமரிப்பதற்கானவை. அதெல்லாம் வந்து உடலை பராமரிக்கிறதுக்கு தான் வந்து ஒரு துணியை போட்டுக்கணும். அதுவும் நேத்திக்கு போட்டு துணி இன்னைக்கு போட்டுப்போமா என்ன நினைப்பாங்க பீப்புள். கூட வேற ட்ரெஸ்ஸே இல்லையா கேட்பாங்களே, அதுக்கு வேண்டியே வேற இது போட்டுக்கணும். யூனிஃபார்மா இருந்தா கவலையே கிடையாது. எந்த கம்பெனில இப்பெல்லாம் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, ரொம்ப பெரிய மல்டிநேஷனலா இருக்கணும், இல்ல வந்து என்னது வேற சர்வீஸ் ஓரியன்ட் ஹோட்டல் அண்ட் ஏர்லைன்ஸ்ல எல்லாம் அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் கம்பெனி காஸ்ட் தானே. சாதாரண இதுனா நீ உனக்கு இருக்கிற துணியை போட்டுப்பாங்க. அப்ப நம்ம அதுக்கெல்லாம் கவலைப்படணும், யார் என்ன நினைப்பாங்க. அது போல ட்ரெஸ்ஸிங்கா இருக்கணும். அது போல வந்து டப்பா கொண்டு போறதுலேயே நம்ம வந்து பார்த்து கேட்டு கொண்டு போகணும். இல்லாட்ட என்ன நினைப்பாங்க, உங்க வீட்டுல இதுதான், நான் டெய்லி இதுதான் சாப்பிடுவேன், டெய்லி தயிர் சாதம். ஏன்னா நமக்கு தயிர் சாதம் ஈஸி, டப்பால பண்ணி கொண்டு போறது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தானே எனக்கு தெரியும் இல்லையா, வெரி ஈஸி. பட் டெய்லி கொண்டு போனா எங்கெல்லாம் நார்த் இந்தியன்ஸ், அவங்க வந்து நம்ம தயிர் டப்பா அந்த டப்பா திறக்கும் போதே ஒரு வரை ஸ்மெல்லு வரும் இல்லையா, பிடிச்ச இதெல்லாம் கிடையாது, பால் ஊத்தி தான் கொண்டு போய் இருந்தாலும் அவங்களாம் அது சாப்பிட மாட்டாங்க. தயிர் சாதம்லாம் அவங்க சாப்பிடணும் கிடையாது. அது குழகுழான்னு இருந்தாலே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் சுக்கா வந்து அப்படியே உதிரா இருக்கும். அதனாலே நம்மளோட இதுவும் பிடிக்காது. அப்ப சரி, அவங்களுக்கு பிடிக்காத நம்ம கொண்டு போனா நல்லா இருக்காது இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு பிடிக்கிறவங்கள ஒரு தோசையோ, ஏன்னா அதெல்லாம் பங்கிட்டுப்பாங்க. தோசையெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு பங்கிட்டுப்பா, அப்ப எக்ஸ்ட்ரா பண்ணியா கொண்டு போகும். இந்த மாதிரி ஊருக்கு ஒப்பேத்தரா போலியே பாதி வாழ்க்கை நம்ம போயிடுறது. அது போல உடுத்திக்கிறோம், அது போல சாப்பிடுறோம், அது போல வேலைக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு போறோம். சோ இதுதான் வாழ்க்கை போராட்டம். இவை அனைத்தும் உடலை பராமரிப்பதற்காகவே சம்பாதிக்கிறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம், நம்மள ஆத்ம உணர்வு எங்கேயோ கொண்டு போறோம், ஒண்ணும் கிடையாது. உடலை பராமரிக்கணும், குழந்தைகளை பராமரிக்கணும், பேங்க் பேலன்ஸ் ஏத்தணும், இன்னும் நாளைக்கு ஃபீஸ் வரும், எல்லாம் அதுக்கு வேண்டி. மற்றொரு தரப்பட்ட செயல்கள் தன்னுணர்வு. இப்ப நம்ம வந்து யார், நம்ம இந்த உடல்ல இருந்து வேற உடல் போனோம்னா எந்த கதியில போவோம், நம்ம என்னத்தை சம்பாதிச்சு வச்சோம், பணத்தை சம்பாதிச்சு பேங்க்ல போட்டு வச்சுட்டு இறந்துட்டோம்னாக்கா பசங்கள்லாம் அடிச்சுப்பாங்க அந்த பணத்துக்கு. அதுதான் வச்சுட்டு போறோமே தவிர, நான் இந்த கதியில போவேன், நான் ஈனப்பிறவியை பிரிப்பேன், நான் அடுத்த ஜென்மத்துல நான் என்ன இந்த ஜென்மத்தை என்னத்த புண்ணியத்தை சம்பாதிச்சு வச்சேன். புண்ணியம் சம்பாதிச்சாலும் யூஸ் இல்லைன்னு சொல்றாரு. மேல் உலகத்தை போயிட்டு அனுபவிச்சு திரும்பி கீழே விழுவோமா, ஐயோ அதெல்லாம் வேண்டாம், எனக்கு தான் வேண்டவே வேண்டாம், ஒரேடியா போறதுக்கு தான் நான் பாக்குறேன். சோ அந்த மாதிரி தன்னுணர்விற்காக என்னது, மற்றொரு தரப்பட்ட செயல்கள் தன்னுணர்விற்கானவை. அவை பகவத் பக்தன் என்னும் நிலையிலிருந்து செய்யப்படுகின்றன. ஒன்லி பகவானுக்கு பக்தி கொண்டு செய்யும் போதுதான் அந்த உணர்வே வரும். அது அந்த தொடர்பிலும் ஒருவன் செயல்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. அந்த தொடர்பால அந்த பகவானை நினைத்து நான் வந்து அது மாதிரி பகவானுக்கு தொண்டு புரிந்தே போரும்பா பகவானே, இது என்னுடைய கடைசி பிறவியா இருக்கட்டும், இனிமேல எனக்கு திரும்பி பிறந்து இறந்து இந்த மாதிரி ஒரு இதுல வேண்டாம், நான் வந்து உங்ககிட்ட வரத்துக்கு தான் இது விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரம் பகவானுக்கு பரஸ்பரமா நம்ம வந்து பகவானை நினைத்து அந்த மாதிரி ஒரு பேச்சு கூடி நம்ம தெரிஞ்ச பாஷையில பேசி கூடி நம்ம வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரியலாம்.
அதனால தான் சொல்றாங்க இல்லையா, பகவான் முன்னாடி கண்ணீர் விடு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அந்த கண்ணீர்லாம் ஆட்டோமேட்டிக்கா வராது. நீங்க பாத்திருக்கீங்களா? மேபி பிக்சர் பார்க்கும்போது வரும். ஏன்னா அப்படியே உள்ளூர போயிடுவோம். அச்சோ அந்த ஹீரோயின் அழறாளே, அப்புறம் அந்த மியூசிக் எல்லாம் போடுவாங்க. இல்லாட்டும் அழுக வராது. அந்த மியூசிக், அவங்க அந்த தழக்கிற குரல்லாம் இருக்குமா, நமக்கு அழுக வரும். பகவானுக்கு முன்னாடி அழுக வருமானா ரொம்ப டவுட்ஃபுல் தான். பகவானுக்கு முன்னாடி ஏன் அழுக வரணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம அவ்வளவு தூய பக்தன் கிடையாது. பகவானுக்கு முன்னாடி அழறதுக்கு யாரால முடியும்னா, இப்படி நான் என் முன்னாடி முன்னாடி என்ன நிக்க வச்சுட்டே பகவானே, உங்ககிட்ட எப்போ கூட்டிட்டு போவ, நான் எப்போ உங்ககிட்ட வருவேன், இப்படி நிக்கிறேன் உன் முன்னாடி, ஜடமா நின்றுட்டு இருக்கேனே, திரும்பி திரும்பி பிறவி எடுத்து திரும்பி திரும்பி இந்த மாதிரி இருக்கேனே. அப்புறம் என்னது, ஃபுல் உள்ளெல்லாம் மலம் தானே, மூக்குக்குள்ள பார்த்தா மலம், காதுக்குள்ள மலம், எல்லாம் உள்ள எல்லாம் சாக்கடை தான். வெளியில தான் வந்து அப்போ வந்து நான் அரை நாள் குளிக்கலாம். இப்பெல்லாம் நம்ம கண்ட்ரியில அப்படி ஆயிடுச்சு. ஹாட்டஸ்ட். இப்ப சம்மர் வந்தா தெரியும், காலையில குளிச்சேனே அப்படின்னா அதுக்குள்ள நார தொடங்கும் உடம்பு. அப்ப என்னது, 2 டைம் குளிக்கணும், அதுக்கு மேலேயே ஒரு பவுடர் போட்டுக்கணும், சென்ட் போட்டுக்கணும், இப்படின்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப ஏன் இப்படி ஒரு பிறவி நம்ம எடுக்கிறோம்? அது வேண்டாமே, உங்ககிட்ட வரணுமே பகவான் சொல்லிட்டு அப்படி அந்த ஃபீலிங்கோட பகவான் கண்ணீராவது விட்டு அழணுமா. அது பக்தர்களாலதான் வரும், அவங்களுக்குலதான் கண்ணு. நம்ம ஏதோ பார்த்தோமா, இப்படி இப்படி பண்ணோமா, என்னத்தையும் இப்படி பண்ணோமா, ஸ்லோகம் வாயால சொன்னோமா, ஆச்சு என்னோட வேலை முடிஞ்சது அப்படி இருக்கும். ஆனா தூய பக்தன் அந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் எப்படி மனசார பகவானுக்கு தொண்டு புரிஞ்சு, போரும் எனக்கு போரும், இனிமே எனக்கு பிறவி வேண்டாம், ஐ வாண்ட் டு கம் டு யூ அப்படின்னு அந்த தொடர்பிலும் ஒருவன் செயல்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. ஒருவன் இந்த 2 வேறுபட்ட செயல்களையும் ஒன்றுக்கொன்று இணையான முறையில் ஒன்றாக நிறைவேற்றியாக வேண்டும். அப்படிதான் இப்ப நீங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்கீங்க. வேலைக்குன்னு ஜாபு மாத்திரம் போகாதைக்கு வீட்டையும் பராமரிச்சுட்டு எல்லாம் பண்றவங்களுக்கு எல்லாம் ஹேட்ஸ் ஆஃப் தான். சோ அது வந்து அந்த மாதிரி நிறைவேற்ற வேண்டும். அந்த மாதிரி நிலையில இருக்கும் நம்ம. ஏனெனில் கட்டுண்ட ஆத்மாவினால் தனது உடலின் பராமரிப்பினை கைவிட இயலாது. உடலை பராமரிக்கிறதுக்கு இல்ல, அதெல்லாம் பரவாயில்ல, நான் போட்டு காட்டுல போய் உட்காந்துக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை விட்டு போக முடியாது. சரி, சாப்பிடாம நம்மளால இருக்க முடியுமா? முடியாது. இங்க இந்த மலைக்கு மேல கொஞ்சம் குளிர் இருக்கே, அப்ப எப்படி நான் வந்து நல்ல ஸ்வெட்டர் எல்லாம் போட்டுக்குதான் வேணும். போச்சு, அதுலயே உடல்னு வந்து விடுறது போச்சு. காட்டுல போச்சுன்னா புலி வந்து தாக்குமேன்னு ஒரு பயம். அப்புறம் பாலைவனம் இதெல்லாம் 18 days கிட்ஸ் இது வரும். அடல்ட்ஸ் எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். கிட்ஸோட இதுல வரும். அப்ப நான் பாலைவனத்துல போயிட்டு நான் பண்றேன், ஏன்னா குளிர் இருக்காது, ஆனா வெப்பம் பயங்கர சூடா இருக்கே அப்படின்னு. உடலுக்கு தான் இதெல்லாம் வெப்பம் குளிர் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் விட்டு நான் வந்து பகவானை வந்து என்னது தொண்டு புரியணும் அப்படின்னு. சோ இது எல்லாமே ஆத்மாவினால் என்னது உடல்னு இருக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு பராமரிக்க வேண்டியிருக்கு. சோ வேறுபட்ட ஒன்றுக்கொன்று இணையான முறையில் ஒன்றாக நிறைவேற்றியாக வேண்டும். ஏனெனில் கட்டுண்ட ஆத்மாவினால் தனது உடலின் பராமரிப்பினை கைவிட முடியாது. கட்டுண்ட ஆத்மாவிற்கு உடலை எடுத்துன்னு வந்திருக்கு, அதனால்தான் கட்டுண்டிருக்கோம். அந்த உடலுக்கு உள்ளது என்ன உண்டோ அது நம்ம வந்து பண்ணிதான் ஆகணும், அதை வந்து கைவிட முடியாது. இருப்பினும் பக்தி செயல்கள் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப உடலின் பராமரிப்பிற்கான செயல்கள் குறைகின்றன. Then he is not bothered. ஒரே பக்தி மயத்துல இருக்கும்போது என்னது, குளிரா வெப்பமா இல்ல, லாம்பாடு பண்ணிட்டு இருக்கேன். நம்மளே பார்க்கலாம், ஆக்சுவலி ஜபத்துல அப்படியே உருப்பேட்டணும், சிலப்போ ஒரு மாதிரி சூடு வரும், சடன்லி வேர்க்கிறதே எப்படி தோணும். ஆக்சுவலி வேர்க்கு எல்லாரும் வந்து குளிரா இருக்குன்னு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிப்பா. எனக்கு உண்டு, நான் அந்த மாதிரி எனக்கு உணர்ச்சி எல்லாம் வரும் சிலப்போ. இது எனக்கு மாத்திரம் இப்படி வேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்லாம் ஆன் பண்ணுவேன். மெனி டைம்ஸ் இட் ஹஸ் ஹேப்பன். நம்ம வந்து வேற ஒரு இதுல இருப்போம், நம்ம இப்ப இந்த வெப்பம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா என்ன தெரியாது, அப்படி கண்ண முடியும் ஜபம் பண்ணும்போது சடன்லி யூ ஃபீல் தட் ஒரு வார்ம்த் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில வந்து ஆக்சுவலி வேர்க்க கூடாது இல்லையா, காலையில ஏர்லி மார்னிங்ல ஜபம் பண்ண எங்க வரும், அந்த மாதிரி இருக்காது. ஐ டோன்ட் நோ, இங்க எப்பவுமே பாம்பே இஸ் ஆல்வேஸ் லைக் சென்னை மாதிரி தான். இருந்தாலும் என்னது, நம்ம உடலை பராமரிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆனா என்ன ஆகும்னா, பக்தி தொண்டு அதிகரிக்க இது திஸ் வில் பி நெக்லெக்டட். வேர்த்தா என்ன, வில் நாட் ஈவன் நோ, ஏற்று ஒழுகிறதா இருந்தாலும் தெரியாது. அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருப்போம், பக்தி தொண்டு இருப்போம். ஏனெனில் கட்டுண்ட ஆத்மாவினால் தனது உடலின் பராமரிப்பினை கைவிட இயலாது. இருப்பினும் பக்தி செயல்கள் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப உடலின் பராமரிப்பிற்கான செயல்கள் குறைகின்றன. அப்ப நம்ம வந்து உடலை பராமரிக்கிறதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம பக்தி தொண்டு நம்ம வந்து போறோம். பக்தி தொண்டின் அளவு சரியான நிலையினை அடையாத வரை பக்தனிடம் அவ்வப்போது உலகாயத தன்மைகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. அப்போ உனக்கு இந்த அவுட் சைட் வேர்ல்ட பத்தி உள்ள இதெல்லாம் உனக்கு தெரிய வருது. ஆயினும் அத்தகைய உலகாயத தன்மைகள் நீண்ட காலம் தொடர முடியாது. ஏன்னா பக்தி தொண்டில் இருக்கும் போது இதெல்லாம் ஒரு இந்த தராஸ் மருத்துவம் இதெல்லாம் கம்மியாயிடும், அப்புறம் இது ஓங்கி போயிட்டே இருக்கும். தொடர முடியாது என்பதையும் பகவானது கருணையினால், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத்தகைய குறைபாடுகள் வெகு விரைவில் முடிவிற்கு வந்துவிடும். அப்புறம் பகவானுடைய அருளால நீ இவ்வளவு ஜப்பம் பண்றீங்க, இவ்வளவு எல்லாம் என்ன நினைத்து எல்லாம் பண்றீங்க, உனக்கு பாக்கி உள்ளதெல்லாம் ஈஸி கோயிங்கா வந்து நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற வெகு விரைவில் முடிவிற்கு வந்துவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பக்தி தொண்டின் பாதை மட்டுமே சரியான பாதையாகும். தீர்ப்பெனது, பக்தி பாதை தான் ஒரு நல்ல பாதை.
ஒருவன் சரியான பாதையில் இருப்பானே ஆனால் அவ்வப்போது காணப்படும் உலகாயுத தன்மைகள் கூட அவனை தன்னுணர்விற்கான முன்னேற்றத்திலிருந்து தடுப்பதில்லை. அதுதான் சொல்லியிருக்கு. இப்ப நெக்ஸ்ட் யார் படிக்கணும்? மாதாஜி போய் அப்புறம் நீங்க தான் லீலாவதி மாதாஜி. படிக்குமாங்க மாதாஜி? படி. அருவவாதிகள் பகவானுடைய பிரம்ம ஜோதியின் மீது பற்றுதல் கொண்டிருப்பதால் பக்தி தொண்டிற்கான வசதிகள் அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றன. முந்தைய மந்திரங்களில் அறிவுறுத்தப்பட்டது போல முழுமுதற் கடவுளின் உருவத்தை நம்பாத காரணத்தினால் அவர்களால் பிரம்ம ஜோதியை தாண்டி செல்ல இயலாது. வார்த்தை ஜாலமும் மன அனுமானமுமே பெரும்பாலும் அவர்களது தொழிலாக உள்ளது. இதன் விளைவாக அருவவாதிகள் பயனற்ற உழைப்பை மேற்கொள்கின்றனர். இது பகவத்கீதையின் 12வது அத்தியாயத்தில் 12.5 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள எல்லா வசதிகளையும் பரம்பொருளின் வியக்தித்துவத்துடன் இடையராது தொடர்பு கொள்வதால் எளிதில் அடைய முடியும். பகவானுக்கான பக்தி தொண்டில் 9 தெய்வீக செயல்கள் அடிப்படையாக அமைந்துள்ளன. 1. பகவானை பற்றி கேட்டல். 2. பகவானை புகழுதல். 3. பகவானை நினைத்தல். 4. பகவானது தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தல். 5. பகவானை வழிபடுதல். 6. பகவானுக்கு பிரார்த்தனைகளை அர்ப்பணித்தல். 7. பகவானுக்கு தொண்டாற்றுதல். 8. பகவானுடன் நட்புறவை அனுபவித்தல். மற்றும் 9. பகவானிடம் முற்றிலுமாக சரணடைதல். பக்தி தொண்டின் இந்த 9 கொள்கைகளை மொத்தமாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒன்றன்பில் ஒன்றாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, இவை கடவுளுடன் இடையராது தொடர்பில் இருப்பதற்கு பக்தனுக்கு உதவுகின்றன. இவ்வழியில் வாழ்வின் இறுதியில் பகவானை நினைத்தல் என்பது பக்தனுக்கு எளிதாகிறது. இந்த 9 கொள்கைகளில் ஒன்றை மட்டுமே ஏற்று கீழ்காணும் பிரபலமான பகவத் பக்தர்களால் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைய முடிந்தது. 1. பகவானை பற்றி கேட்டல். ஸ்ரீமத் பாகவதத்தின் நாயகனான மாமன்னர் பரீட்சித் விரும்பிய பலனை அடைந்தார். 2. பகவானை புகழ்ந்ததாலேயே ஸ்ரீமத் பாகவதத்தை உரைத்த சுகதேவ கோஸ்வாமி பக்குவத்தை அடைந்தார். 3. பகவானிடம் பிரார்த்தனை செய்தல். அக்ரூரர் விரும்பிய பலனை அடைந்தார். 4. பகவானை நினைத்ததால் பிரகலாத மகாராஜர் விரும்பிய பலனை அடைந்தார். 5. பகவானை வழிபட்டதால் பிரிது மகாராஜர் பக்குவத்தை அடைந்தார். 6. பகவானது தாமரை திருவடிகளுக்கு தொண்டாற்றியதால் செல்வ திருமகளான லக்ஷ்மி பக்குவத்தை அடைந்தார். 7. பகவானுக்கு நேரடியான முறையில் தொண்டாற்றியதால் ஹனுமான் விரும்பிய பலனை அடைந்தார். 8. பகவானுடனான தனது நட்புறவின் மூலமாக அர்ஜுனன் விரும்பிய பலனை அடைந்தார். 9. தன்னிடம் இருந்தவை அனைத்தையும் பகவானிடம் அர்ப்பணித்ததால் மாமன்னர் பலி விரும்பிய பலனை அடைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ என்னது அருவவாதிகள் அவங்களை கம்பேர் பண்ணாம விட மாட்டாரே. அதை கம்பேர் பண்ணி நம்ம தான் உருவமா வழிபடுறவங்க தான் கிரேட்னு எப்படி தெரியும்னா அவங்கள பத்தி சொன்னாதான் தெரியும். அப்படி அப்ப நம்ம கிரேட் தான் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் வரும் சில பேருக்கு. அது மாதிரி கம்பேர் பண்ணலன்னு ஆமா இவங்களையே சொல்லிங்க எப்படி அது உரைக்கணும்னா என்ன பண்ணணும், அவங்க சரியில்லை அப்படி அப்போ ஆமா இல்ல அவங்க சரியில்லை அப்ப நம்ம கிரேட் தான். சில பேருக்கு அந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நெகட்டிவா யாரை பத்தியா சொன்னா ஓ ஆமா ஆமா அப்ப நம்ம கிரேட்டு தான் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வர்றதுனால அடிக்கடி அருவவாதிகளை பத்தி சொல்றாரு. அருவவாதிகள்னா என்னது, மோனிஸ்டிக் இருக்காங்க, அப்புறம் இது அத்வைதிக் பிரின்சிபல், எல்லாம் கடவுள் ஒன்றே, இல்ல கடவுளுக்கு உருவமே இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காரு. நான் பிறந்திருக்கேன், எனக்கு ஒரே ஆத்மா தான், இது இந்த வாழ்நாள் திஸ் இஸ் ஒன்லி ஒன் லைஃப் ஐ ஹேவ், நான் மனிதனா பிறந்திருக்கேன், லெட் மீ என்ஜாய், ஐ டோன்ட் நோ அபவுட் அடுத்த ஜென்மம்லாம் கிடையாது. இவாளே அந்த மாதிரி தானே பௌதிகம் என்ன புத்திஸ்ட்னா அது ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் நம்ப மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு, ஏன் புத்தர் அந்த மாதிரி சொன்னார் அப்படின்னா ஒரு இது இருக்கு. பட் அவங்க எல்லாம் கடவுள்னு எல்லாம் கிடையாது, அப்புறம் உருவமே இல்லாம இப்ப வேற நிறைய இது தெரியும் இல்லையா, ஒரு கிராஸ் வச்சிருப்பாங்க அவ்வளவுதான், உருவம்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. வேற ஒருத்தர் அல்லாஹ்லாம் சொல்லுவாங்க, உருவம் கிடையாது. நம்ம அப்படிதான் உருவம் வைத்துதான் வழிபடும். அதுல என்ன பலன் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்னா அருவவாதிகளை பத்தி பேசினாதான் புரியும். அருவவாதிகள் பகவானுடைய பிரம்மஜோதியின் மீது பற்றுதல் கொண்டிருப்பதால், பகவான் ஒரு ஜோதி வடிவமா இருக்காரு, அந்த ஜோதி எங்கிருந்து அதெல்லாம் திங்க் பண்ண மாட்டாங்க. அந்த ஜோதியே பகவானுடைய உடல்ல இருந்து வந்த ஜோதி தான், பின்னாடி பகவான் இருக்கார், ஆனா இவங்க அந்த ஜோதியை பகவானை நினைக்கிறாங்க. பகவானுடைய பிரம்மஜோதியின் மீது பற்றுதல் கொண்டிருப்பதால் பக்தி தொண்டிற்கான வசதிகள் அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றன. எப்படி பக்தி பண்ண முடியும், மாலை எப்படி சாத்துறது,
நமக்கு அப்படி இல்லை. பகவான் கழுத்து தெரியறதே, நான் மாலை சாத்துறேன். பகவான் நெத்தி தெரியறதே, வெறும் தொடச்செல்லாம் விட்டோம்னா நெத்தி காலியா இருக்கும். ஓ இல்ல இல்ல, அவர் திலகண்டலாம், அவருக்கு ஒரு நல்ல ஜொலிக்க ஒரு நல்ல துணி வந்து தைச்சு போடலாம், அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணலாம், வாயின்னு ஒண்ணு இருக்கே. இந்த மாதிரி நமக்கு வந்து அவருக்கு உருவம் இருக்கிறதுனால நமக்கு வந்து பக்தியோட அவருக்கு எல்லாம் ஆஃபர் பண்ண தோணும். உருவம் இல்லாதக்கு வழிபடுறவங்களுக்கு இதெல்லாம் தோணவே செய்யாது. சோ அவங்களுக்கு வந்து அதெல்லாம் மறுக்கப்படுகின்றன என்னது, தே won't do it because அவங்களுக்கு உருவம் இல்லையே, உருவம் இல்லாதக்கு அவங்க வழிபடுறதுனால அந்த மாதிரி இருக்கும். வெறும் பஜனையும் கீர்த்தனை ஒரு பகவானை பத்தி இப்படி நினைக்கிறது. ஏன்னா உருவம் இல்லாத பகவான் எவ்வளவு நேரம் தான் நினைக்க முடியும்? உருவத்தோட பகவானை நினைக்கிறதுனாலே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம ஜபம் பண்ணும்போது பகவானை நினைத்து பண்ணுனா எவ்வளவு பேர் பகவானை நினைத்து பண்றோம். அட்லீஸ்ட் என்னால முடியாது. மேபி நீங்களாம் பண்றீங்களா இருக்கும். எனக்கு வந்து ஒரு 10 டைம் வேணா, 12 டைம் 15 டைம் சொல்லும் போது வேணா மேக்சிமம் சொல்றேன். அவ்வளவு கூட போறதா எனக்கு தெரியாது. பகவானை நினைப்பேனா இருக்கும். அப்படியே கண்கள், மூக்கு, மயில் என்னது மயில் இறகா, மயில் பீரி சொல்லுவோம், மயில் ஃபெதர், அவரோட இது ஃபெதர், இதெல்லாம் அப்படியே திங்க் பண்ணுவோம். அப்புறம் எங்கேயோ திரும்பி கொண்டு வரணும். எங்க போயிட்டு மனசே எங்க போயிட்ட, திரும்பி வா, பகவானை நினை. ஹரே கிருஷ்ணா வாயில ஓடிண்டே இருக்கும், நினைவு எங்கேயோ இருக்கும். பிரயோஜனம் இல்ல. இட் இஸ் லைக் புட்டிங் இதுல பாஸ்கெட் பால்ல நான் பால் போட்டேன், எங்க அதுக்குள்ளே இருந்தே வரல, எப்படி போட்டேன்னா அப்படியே எங்கிட்ட வந்தது. So it is like that, no points gained. When the point will be gained only when it passes through the basket. பாஸ்கெட் பாஸ்கெட் உள்ள போனோம் அந்த பால், அப்பதான் பாயிண்ட் கிடைக்கும். ஆனா நான் வந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா மொபைல பார்த்தேன், புக்கு படிச்சேன், ஹரே கிருஷ்ணா அப்படி எல்லாம் பார்த்து, ஆனா நான் வந்து இவ்வளவு மாலை பண்ணிட்டேன், இவ்வளவு பண்ணிட்டேன், பிரயோஜனமே கிடையாது. நமக்கு வேணா பெருமையா இருக்கும், பக்கத்துல சொல்லவங்களுக்கு வேணா பெருமையா இருக்கும். ஆனால் பகவான் இடத்துல ஒரு பாயிண்ட் கூட இருக்காது. நம்ம அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. திரும்பி பிறப்போம், பிறவியா பிறந்துட்டா பேரளவுக்கு பண்ணணும்னு தோணும். அதனால அருவவாதிகளோடு இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. நம்ம பக்தர்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அருவவாதிகள் பகவானுடைய பிரம்மஜோதியின் மீது பற்றுதல் கொண்டிருப்பதால் பக்தி தொண்டிற்கான வசதிகள் அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றன. முந்தைய மந்திரங்களில் அறிவுறுத்தப்பட்டது போல முழுமுதற் கடவுளின் உருவத்தை நம்பாத காரணத்தினால் அவர்களால் பிரம்மஜோதியை தாண்டி செல்ல இயலாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது, அது மாதிரி சொல்லியே கொடுக்கல. தட் இஸ் ஒன்லி அரூபமான பகவானுடைய ரூபம் என்ன சொல்ற, அரூபம். அதுக்கு மேல ரூபம் இருக்குன்னா அதான் சொல்லவே இல்லையா, அப்புறம் எப்படி நான் ரூபம் நம்ப முடியும்? அதுலயே நிறுத்திட்டாங்க. அவர்களால் பிரம்மஜோதியை தாண்டி செல்ல இயலாது. வார்த்தை ஜாலமும் மன அனுமானம். அப்புறம் ஆனா வார்த்தையால சில பேர்லாம் நல்ல பேச்சு திறன் இருக்கும் இல்லையா, நல்லா பேசி, மெயினா என்னன்னா மார்க்கெட்டிங் பீப்புள் விற்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இல்லப்பா வேண்டாம் எங்க வீட்டுல நிறைய இருக்கு, இல்ல நாங்க யூஸ் பண்றதுல ஏதோ சொல்லுவோம். அப்புறம் ஏதோ சொல்லி அப்படியா, ஓ ஒரு வாட்டி ட்ரை பண்றேன் சரின்னு வாங்கிடுவோம் நம்ம. ஏன்னா வார்த்தை ஜாலத்தால அவங்க பேசுவோம். சோ இவங்களோட ஆயுதம் என்னது, நல்ல வந்து ஸ்கிரிப்சரல் நாலேஜ் இருக்கும். என்னது நாலேஜ்னா என்னது, இது புத்தி யோகம். இதுதான் என்னது ஸ்கிரிப்சர், அதான் ஸ்கிரிப்சரல் நாலேஜ், ஞானத்தை வளர்ந்துட்டு அதுல அந்த ஸ்கிரிப்சர்ல இது சொல்லிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணி டிபேட் பண்ணி அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அப்புறம் இந்த மன அனுமானம், அப்புறம் அதனால ஒரு கன்காக்டட் ஸ்டோரி எல்லாம் கிரியேட் பண்ணி தே வில் டெல், இப்படிதான் இதற்கு எதிராக இருக்கவும் அப்படியா, தோத்து போயிடும். ஏன்னா அவனுக்கு அவ்வளவு எல்லாம் ஆர்கியூ பண்ண தெரியலன்னு தோத்து போயிடும். அப்ப இவங்கதான் ஜெயிச்சுட்டாங்க, அந்த மாதிரி வரும். சோ மனமானுமானமே பெரும்பாலும் அவர்களது தொழிலாக உள்ளது. இதன் விளைவாக அருவவாதிகள் பயனற்ற உழைப்பை மேற்கொள்கின்றன. இதெல்லாம் இன்னும் முன்னாடி போலன்னு இட் இஸ் ஆஸ் குட் அஸ் ஒரு என்னது, நம்ம புண்ணியம் பண்ணி இந்த லோகத்துக்கு வரைக்கும் போயிட்டு சந்திர இந்திர லோகத்துக்கு எல்லாம் போயிட்டு திரும்பி கீழே வரோமே, அது அவ்வளவுதான். அவங்களும் வந்து கீழே விழுவார்கள். ஆனா அவளோட மனசுல என்னது, நான் வந்து இதான் அடைஞ்சுட்டேன், எனக்கு முக்தி கிடைத்து விடம்னு. அதெல்லாம் முக்தியே கிடையாதான். சோ வந்து பயனற்ற உழைப்பை மேற்கொள்கின்றனர். இது பகவத்கீதையின் 12வது அத்தியாயத்தில் 12.5ல உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள என்னது, நவவித பக்தி. அதெல்லாம் நம்ம அடிக்கடி பாக்குறதுதான். இவரோட பிரஹ்லாத் மகாராஜாவோட பாகவதத்துல அந்த ஸ்லோகம் கொடுத்திருக்கு, இதுலயும் கொடுத்திருக்கு. இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்க என்ன கொடுத்திருக்கு, எல்லா வசதிகளையும் பரம்பொருளின் வியக்தித்துவத்துடன் இடையராது தொடர்பு கொள்வதா. வியக்தித்துவம்னா என்னது, ஒரு உருவத்தை வைத்து, வியக்தமா இருக்கு. அவ்வியக்தம்னா என்னது, அன்மேனிஃபெஸ்டட், ஒரு உருவம் இல்லாத. இது வந்து உருவத்தோட இருக்கிறதுனால வியக்தித்துவம். மேனிஃபெஸ்டடா பகவான் வந்து தெரியறார் நம்ம கண்ணுக்கு. அந்த மாதிரி வந்து பரம்பொருளின் வியக்தித்துவத்துடன் இடையராத தொடர்பு கொள்வதால் எளிதில் அடைய முடியும், பகவானை அடைய முடியும். பகவானுக்கான பக்தி தொண்டில் என்னெல்லாம் பண்ணோம், 9 தெய்வீக செயல்கள். இது யாரு பரிந்துரைக்க, பக்த பிரஹ்லாத் மகாராஜ் சொன்னதான். என்னது, ஃபர்ஸ்ட் காதால கேட்கணும். அதனாலதான் கிளாஸ் கம் வாட் மே, நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், உடம்பு முடியல, படுத்துதான் இருக்கேன், காதால கேட்டுட்டே இருக்கும். As so much as you listen, அவ்வளவு நமக்கு வந்து மனசுக்குள்ள அது வந்து பதியும். எவ்வளவு பதியும் தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் இந்த நெக்டர் டிராப் பை டிராப் போறா போல இன்னும் போகும்.
சோ பகவானை பற்றி கேட்டல் ஃபர்ஸ்ட், அப்புறம் வந்து பகவானை பத்தி புகழுதல். நம்ம வந்து வாயத்தை வந்து இந்த ஸ்லோகம் படிக்கிறது, இதெல்லாம் படிக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம கிளாஸ்ல அட்லீஸ்ட் நாம தான் என்கரேஜ். ஸ்லோகம் எல்லாம் படிங்க, பிரணத்தி படிங்க, இதெல்லாம் படிங்க. எல்லாம் படிக்கும் போது என்ன ஆகும், யூ கெட் இன்வால்வ். இல்ல நானே படிக்கிறேன், இல்ல டைம் வேஸ்ட், நீங்க படிக்கிறதே திரும்பி நான் சொல்றேன், இல்ல டபுள் வேலை பண்றோம் அப்படின்னாக்கா எனக்கு ஐ கேன் சேவ் டைம். ஆனா என்ன ஆகும், பாதி பேர் இருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. வீடியோ ஆஃப், ஆடியோ ஆஃப், தூங்கிட்டீங்களா, நம்ம சில பேர் மார்க்கெட்டுக்கே போயிட்டு வந்துருவோம். கேட்டிருக்கேன் நான் அந்த மாதிரி பசங்களும் கூட. என்னன்னா காலையில என்ன வரவே இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னம்மா எங்க போனீங்க, காணவே இல்லை, இப்பதான் பேசுறேன்னா குளிச்சிருந்தேன் மாதாஜின்னு ஆன் பண்ணிட்டு குளிக்கவே போயிடுவேன். எனக்கு அது ஸ்கூல் போடுமே. அச்சோ கிருஷ்ணா. அப்ப நான் சொல்லி கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்கணும், குளிச்சுட்டாவது வந்து உட்கார், அப்புறம் தலைப்பு நிக்கலாம், சாப்பாடு சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம். ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டா நீ ஆன்சர் பண்ண முடியும், நீ அதுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ இதை ஆன் பண்ணிட்டு அப்படின்னா என்ன, தூங்கி எந்தணும்னு ஆன் பண்றது, அப்புறம் பல்லு விளக்குறது என்ன, டாய்லெட் போறது என்ன, குளிக்கிறது என்ன, எல்லாம் முடிஞ்சிட்டு வரும்போது ஸ்கூல் சரியாகும். இந்த 1 hour ஆயிடும். அப்புறம் டாட்டா பை பை தான். அப்புறம் என்னத்த கேட்ட நீ அந்த மாதிரி பண்ணாதேன்னு குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியது. அது மாதிரி பெரியவங்களும் இருக்காங்க, வந்து ஆன் பண்ணிட்டு அவங்க மாட்டி சுத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா கோஹோஸ்ட் வேற போட்டுட்டாலா, அப்ப ஜஸ்ட் மைண்ட் த கிளாஸ் பேரை சொல்லி சொல்லுவாங்க. கோஹோஸ்டா இருக்கு, ஏன்னா கோஹோஸ்ட் தான் நீ கேட்க முடியும், அவங்களுக்கு தானே ரைட் இருக்கு எல்லாம் மியூட் பண்றது. அவங்களே காணும், ஆன் பண்ணி வச்சுட்டு ஐ எம் பிரசன்ட் அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அது நம்ம கிளாஸ்ல வேண்டாம், அவாய்ட் பண்ண பாக்குறேன். அதனாலதான் உங்களை எல்லாம் வந்து கையில இது இருக்கும், சட்டுவம், என்னது ஆப்பை சட்டுவம், கரண்டி எல்லாம் இருக்கும், பாதி சமையல் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. ஆனா கொஞ்சம் காது இதுல வச்சு எப்பெல்லாம் நம்ம டவுன் வருதோ எல்லாம் படிச்சு இந்த மாதிரி பண்ணலாம். சோ அப்போ பகவானை பத்தி கேட்டல், பகவானை புகழுதல், அப்புறம் பகவானை நினைத்தல். இந்த 3மே நமக்கு எப்ப வரும், ஜபம் பண்ணும்போது கிடைச்சிடும். இந்த ஃபர்ஸ்ட் 3 we will cross only with ஜபா. ஜபம் பண்ணும்போது என்னது, காதால கேட்கணும். என்னது நம்ம சொல்றதே நம்ம காதால கேட்கணும். அவ்வளவு சத்தம் போட்டு பண்ணினா போதும். ஜபம் பண்றது நம்ம சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்களை கேட்க வேண்டாம், அவ்வளவு பெருசாலாம் சொல்ல வேண்டாம். நம்ம சொல்லி நம்ம காதுல கேட்கறது, பகவானை நினைக்கிறது. 9ல் 3 கிளியர், 1 ஸ்ட்ரெச்ல கிளியர் பண்ணிட்டோம். எனது ஜபம் பண்றதுலயே. அப்புறம் என்னது, பகவானது தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தார். அவருக்கு ஒரு ஊதிபத்தி காட்டுறது, துளசி அர்ப்பணம் பண்றது. எனக்கு மாலையெல்லாம் கட்ட தெரியாதுன்னு துளசி எடுத்து போடணும், பகவானோட திருவடிகள்ல போடணும். இல்ல துளசியே இல்லைன்னா சரி என்னத்தையும் அப்படி வச்சு பாதத்தையோ தொட்டு நமஸ்காரம் பண்ணலாம். சோ அதெல்லாம் தான் சேவை, வேற என்ன ஒண்ணும் சொல்லல. அப்புறம் பகவானையும் வழிபடுதல், அதான் இந்த மாதிரி ஸ்லோகா சொல்றது, இதெல்லாம் ஒரு பிரணத்தி சொல்றது, இந்த மாதிரி ஒண்ணும் இல்லை. எனக்கு அது ஒண்ணுமே தெரியாது, ஹரே கிருஷ்ணா தான் தெரியும். அந்த ஹரே கிருஷ்ணா அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஒரு 1 டைம் தான் நான் சொல்லுவேன். அந்த 1 டைம் சொல்லு, அது போல ஒரு பலன் கிடைக்கும். அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம எவ்வளவு பகவானுக்கு வழிபடுறோமோ அது போல பகவான் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, அதுவும் பகவத்கீதா சொல்லியாச்சு. நீ எவ்வளவு எனக்கு வந்து தொண்டு புரியறையோ அது போல நான் வந்து உனக்கு உனக்கு வந்து எனது ஆசீர்வாதம் கொடுப்பேன் அப்படின்னு. அப்புறம் பகவானுக்கு பிரார்த்தனைகளை அர்ப்பணித்தார். நமக்கு என்ன வேணும், என்ன அதெல்லாம் இருக்கும் இல்லையா, நமக்கு பௌதிகமா எல்லாம் இல்ல, எனக்கு என்ன நல்ல பக்தி கொடுப்பா, உன்னை மறவாது இருக்க ஒரு இது வேணும், எப்பவுமே உன்னை நினைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சோம்னா கண்டிப்பா நடத்தி கொடுப்பாரு. இல்ல எனக்கு ஒரு நெக்லஸ் ஆசையா இருக்கு, அடுத்த தீபாவளிக்காவது பட்டுப்புடவை வாங்கணும், ஒரு நல்ல வீட்டுக்கு போகணும், இதெல்லாம் வந்து மேபி ஹி மே நாட் லிசன். அதுக்கு நம்ம வந்து நம்ம கணவன்மார்கள்ட்டையோ இல்ல வேற யார்கிட்டயாவது கேட்டு பணத்தை பிடுங்கி அவர் போயிட்டு வாங்கணும். பகவானுக்கு எல்லாம் அதெல்லாம் பேச முடியாது, அவர்கிட்ட பக்தி ஒண்ணுதான் தர முடியும் அவரால். சோ பக்திக்கு அது வந்து அந்த மாதிரி பிரார்த்தனைகளை வந்து வச்சு அர்ப்பணிக்கணும். அப்புறம் பகவானுக்கு தொண்டாற்றணும். இதேதான் பகவான் தொண்டுனா என்னது, இதே பகவான் நினைக்கணும், அவருக்கு புகழணும், அவருக்கு மாலை சாத்தணும், ஒரு கோலம் போடுறது, அவருக்கு ஏதோ அவருக்குன்னு சொல்லி அவருக்கு எல்லாம் படைக்கணும். நம்ம சாப்பிடுறது என்ன சாப்பிட்டாலும் சரி, தண்ணி குடிச்சாலும் அவருக்கு ஒரு தண்ணி பெர்மனண்டா வீட்டோட நம்ம சுவாமி அறையில தண்ணி துளசி போட்டு தண்ணி டெய்லி இருக்கணும். அடுத்த நாளைக்கு அதை நம்ம பிரசாதமா குடிச்சுடலாம், திரும்பி அடுத்த நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா தண்ணி போட்டு வைக்கணும். அட்லீஸ்ட் தண்ணியாவது ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ராவா எல்லாமே பண்ணணும், பாக்கி எல்லாமே நம்ம வைக்கணும். சோ பகவானுக்கு தொண்டாற்றுதல், பகவானோட நட்புறவை அனுபவித்தல். பகவான் வச்ச யாரோ கடனேன்னு வச்சுட்டு அப்புறம் பகவானை திரும்பியே பாக்குறது கிடையாது. நான் வழியில போகும்போது எல்லாம் ஜபிக்கிறேன், அங்க பண்றேன் இங்க பண்றேன், ஆனா பகவான் முன்னாடி உட்காந்து ஒரு செகண்ட் நான் வந்து எனக்கு நேரம் இல்லை, அந்த மாதிரினா என்ன அர்த்தம், நம்ம நட்புறவே இல்லையே. நட்புதான் என்ன அர்த்தம், பகவான்ட்டு நல்லா சிநேகமா பேசி, அவருக்கு எல்லாம் இருக்கா, இன்னைக்கு எல்லாம் தொடச்சோமா, அதே தூசி எல்லாம் இருக்கே அந்த கண்ணாடியில எல்லாம், ஒரு விக்கிரமா இருந்ததுனாக்கா ஏதோ சம்திங் வி ஷுட் டூ, வி ஷுட் லுக் அட் காட் அண்ட் லுக் அட் ஹிஸ் ஐஸ் அண்ட் அவருக்கு தொண்டு புரியணும். அந்த மாதிரி ஒரு அனுபவித்த ஒரு நட்புறவை வந்து பகவான் எடுத்து, நான் தான் சொல்றேன், கேஷுவலா பேசலாம், நமக்கு தெரிஞ்ச பாஷையில பகவான் பேசலாம். என்னப்பா அப்படின்னா, எனக்கு இந்த நெட் எல்லாம் சரியில்லை, என்னப்பா படுத்த ஆரம்பிச்சிட்டியா நீ திரும்பி, நான் உனக்கு வேண்டியதானே பண்றேன், உனக்கு என்ன இது தெரியவே மாட்டேங்கிறது, அப்படிலாம் பேசுவேன், கேஷுவலா பேசுவேன். அதுவும் பகவானுக்கு அது கேட்கும். சோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம நட்புறவை வளர்த்தோம். அதெல்லாம் ஆச்சுதான், ஓ பகவான் யூ சோ ஸ்வீட், அதுவும் சொல்றேன்.
எங்கேயோ ஏதோ தொலைஞ்சிருக்கும், கிடைச்சுடுத்துட்டு அப்பப்பா அவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் கிடைச்சவங்க, என்ன ஒரு திருகாணியா ஏதோ சம்திங் தொலைஞ்சிருக்கும். இப்பதானே வச்ச இல்ல ஏதோ நினைவு வரல, மறந்து போயிட்டேன், நினைவு வந்ததுன்னா அவ்வளவு பகவானுக்கு புகழவோ புகழ். ஸோ பகவான் வந்து அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியா நினைச்சு கூட நம்ம பழகலாம், விச் இஸ் வெரி வெரி ரொம்பவே நமக்கு அந்யோன்யமா இருக்கும். அந்த மாதிரி நட்புறவை அனுபவித்தல் மற்றும் பகவானிடம் முற்றிலுமாக சரணடைதல் அப்படின்னா என்னது, எல்லாமே உன்னுடையதுதான், என்னுடையது ஒண்ணுமே கிடையாது. எவ்ரி திங் இஸ் யோர்ஸ். நீ என்ன வேணா டிசைட் பண்ணி, என்னோட உடம்பு தான் இப்படி இருக்கே தவிர நான் என்ன பண்ணணும், என்ன மாதிரி ஆகணும், எல்லாமே உங்க கையில இருக்கு. ஏன்னா பொம்மை மாதிரி நினைச்சுக்கோ, கட்புத்ரி சொல்றோம் இல்லையா, என்னது பப்பெட். ஐம் பப்பெட் இன் யுவர் ஹேண்ட்ஸ். நீ எனக்கு என்ன வேணா கதி கொடு, நான் உன்னை சரணடைறேன். உன்னை பத்தி நினைத்து உனக்கு எனக்கு தொண்டு புரியறதா என்னோட வேலை, அதுதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல டிசிஷன் எனக்கு அந்த அளவு புத்திசாலித்தனம் கிடையாது, அது நீதான் வந்து பார்க்கணும் அப்படின்னு நம்ம சரணடைந்துட்டோம்னா, ஓ அப்படியா, நிறைய விஷயத்தை நீங்க பார்க்கலாம். நான் இப்போ இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ், ஒருத்தருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது, ஒரு மாதிரி வெகுலினாலியா என்ன தெரியாது. நீ வைக்கிறது என்ன டென்ஷன்லாம் எடுத்துக்க முடியாது, ஹாப்பி கோ லக்கியா இருந்ததுனால யூ டிசைட் பா. இதெல்லாம் கால்குலேஷன், இதெல்லாம் எனக்கு பெரிய லாங் டேர்ம் இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ யூ டேக் கேர்னா அது அழகா நடந்தப்பன்னு நினைச்சுவேன். ஓ இவ்வளவு நல்லா நான் கூட திங்க் பண்ண முடியாது இல்ல, ரொம்ப அழகா போயிட்டு இருக்கேன், இல்ல ரொம்ப அழகா நடந்து கொடுத்தே ஏதோ சம்திங். ஸோ ஐ கிவ் த கிரெடிட் டு ஹிம். நான் பிளான் பண்ண கூட வேணா எனக்கு தான் சமத்து போறாது, எனக்கு நான் அதெல்லாம் மோசம் தான் இன்னும் பண்ணி கொடுத்துருப்பா, ரொம்ப தேங்க்ஸ். அது மாதிரி போல பகவான் வந்து நம்ம ஒரு லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் 1 கோடிக்கு ஆசைப்படுறோம். அவர் பைத்தியமே, நான் ஒரு 10 கோடி கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ பிச்சைக்காரி மாதிரி ஒரு கோடிக்கு நீ ஆசைப்பட்டப்போ நீ கேட்டதே கொடுக்குறேன்னு சொல்லுகிறான். அதனால நம்ம வந்து பகவான்கிட்ட விட்டுடணும், அவர் என்ன கொடுக்குறாரோ வாங்கிக்கணும், அவர் நிறைய கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். ஏன்னா நம்ம வந்து பக்தனா இருக்கும், அதுக்கு வேண்டி நம்ம வந்து பக்தி பண்ணக்கூடாது. பகவான் எனக்கு பிடிக்கும், பகவான் தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு நினைச்சது நம்ம அப்படி போயிருக்கோம். சோ பகவானிடம் என்னது, முற்றிலும் சரணடைதல். டோட்டலி ஐம் சரண்டர் டு காட். whatever he decides that will happen. அதுதான் எனக்கு வந்து நான் ஏத்துக்கவும் செய்வேன், எனக்கு ஐ எம் ஹாப்பி வித் தட் டிசிஷன் அப்படின்னு இருக்கும். பக்தி தொண்டின் இந்த 9 கொள்கைகளை மொத்தமாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒன்றன் பின் ஒன்று எல்லாமே இப்படி ஆர்டர்ல தான் வரணும்னு கிடையாது. அதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் 3 ஆயிடும், ஜப்பா பண்றதுலயே ஆயிடும், அப்புறம் ஒரு கடைசியில சரணாகி ஏதோ சம்திங் யூ கேன் இதர் ஆப்ஷன் 3 எடுத்துக்கலாம், 7 எடுத்துக்கலாம், 10 எடுத்துக்கலாம், 9 இருக்கு, 10 எப்படி எடுத்துக்க முடியும்? சோ இது எல்லாமே பக்தி தொண்டு இந்த 9 கொள்கைகளை மொத்தமாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒன்றன் பின் ஒன்றாக சரி, மெதுவா நான் இம்ப்ரூவ் பண்றேன் அந்த மாதிரி ஏற்றுக்கொண்டாலும் சரி, இவை கடவுளுடன் இடையறாது தொடர்பில் இருப்பதற்கு பக்தனுக்கு உதவுகிறது. மெயினா என்ன, நம்மள பக்தனா ஒரு செதுக்கிறது இல்லையா, ஒரு மாதிரி செதுக்கி நம்மள பக்தனா ஆக்குறதுக்கு இது வந்து இந்த 9 நமக்கு வந்து துணை புரியும். இவ்வழியில் வாழ்வின் இறுதியில் பகவானின் நினைத்தல் என்பது பக்தனுக்கு எளிதாகிறது. எது இருந்தாலும் ஒரு தும்மினாலும் ஹரே கிருஷ்ணா, யாரை பார்த்தாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா, இருமினாலும் ஹரே கிருஷ்ணா, உள்ள என்ன இருக்கோ அதுதானே வெளியில வரும் இல்லையா. வாட் யூ ஹேவ் தட் ஒன்லி வில் கம் அவுட். உள்ளெல்லாம் ஒரு கல்மிஷமும் குரோதமும் இருந்ததுன்னா வாயை திறந்தா என்ன ஒரு மாதிரி அதிகாரமா தான் பேசுவாங்க சில பேர். ஏன்னா உள்ளூர் அவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கும், அப்ப வாயை திறந்து அவங்க வாயில இருந்து நெகட்டிவிட்டி தான் வரும். அதே போல நல்லதே நினைக்கிறவங்களோட வாயில நல்லதுதான் வரும். இப்ப நம்ம வாழ்க்கையில எப்பவுமே பகவானை பத்தி இந்த மாதிரி நினைக்கும் போது வந்து நமக்கு அதே மரண காலத்திலேயே அதுதான் இருக்கும். சோ கடவுளுடன் இடையறாது தொடர்பில் இருப்பதற்கு பக்தன் உதவுகிறது. இவ்வழியில் வாழ்வின் இறுதியில் பகவானை நினைத்தல் என்பது பக்தனுக்கு ஒரு பெரிய காரியமே கிடையாது, எளிதாகிறது. இந்த 9 கொள்கைகளில் ஒன்றை மட்டுமே ஏற்று கீழ்காணும் பிரபலமான பக்தர்கள் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைய முடியுது. சோ எக்ஸாம்பிள் நிறைய இருக்கு, இது இவர் கொடுத்திருக்கிற இது மாத்திரம்னு கிடையாது, there are many plenty of இது. இப்போ பகவானை பற்றி கேட்டதால் ஸ்ரீமத் பாகவதத்தின் நாயகனான மாமன்னர் பரீட்சித் விரும்பிய பலனை அடைந்தார். வை ஒன்லி பரீட்சித், there are many people. சோ பகவானை பத்தி கேட்டாலே வந்து முக்தி அடையிற லெவலுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதே போல பகவானை புகழ்ந்து பேசினதுல யாரு, சுகதேவ கோஸ்வாமி, அது தெரியும் இல்லையா. சுகதேவ கோஸ்வாமி இது முன்னாடி என்னது பரீட்சித் மகாராஜா. பரீட்சித் மகாராஜா நல்ல இவர் தான் என்னது அரசன் தான். அவருக்கு தெரியாம அவர் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், எதுக்கும் கிளாஸ் லாஸ்டா 8:30 மணி ஆகுது, இது என்ன இருந்துச்சா அப்படின்னா 5 பேஜ் தானே சொல்லிட்டு கொஞ்சம் மெதுவா எடுக்கிறேன். அவர் வந்து பெரிய ராஜா தான் அண்ட் நல்லவர் ரொம்ப. பரீட்சித் மகாராஜாவோட அந்த டைம்ல எப்படின்னா கலி வரப்போற சமயம், கலியுகத்துக்கு ஜஸ்ட் கலியுகம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு போகும்போதுதான் அந்த பரீட்சித் மகாராஜோட இது ஆட்சி. அதுக்கு அப்பவே ஆரம்பிச்சாச்சு கலியுகத்தோட எல்லாம் ஒரு இது இண்டிகேஷன் எல்லாம் தெரியறது. என்னெல்லாம் இருக்கு, ஒரு பூமி தாய் வந்து பசு ரூபத்துல வந்து ரொம்ப துன்பப்படுறா. அப்புறம் வந்து இது என்னது தர்மம் அது வந்து இதுல வருது, இது எந்த உருவத்துல வருது,
மாடு ரூபத்துல வருது. அவர் வந்து ஒத்த கால்ல நிக்கிறது, 4 கால்ல வந்து 3 காலும் போயிடுது. ஏன்னா தர்மத்துல இருக்கிற 3 கால்கள் போய்விட்டது. என்னது பொய் பேசுறது வந்தாச்சு. எல்லாம் முன்னாடி சத்தியயுகத்துல இருந்ததெல்லாம் குறைஞ்சு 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 கலியுகம் வரும்போது என்னது அதோட இந்த பாதிப்பெல்லாம் தெரியறது. ஒத்த கால்ல நிக்கிறது. பூமித்தாய் அழறா, எனக்கு இப்படி ஆயிடுத்தே, பூமியில ஒண்ணும் வளைய மாட்டேங்கிறது, என்னதான் பண்ணாலும் ஒண்ணும் விளைச்சலே இல்லை, ஒரே வறண்டு போயிருக்காது. இதுன்னு பரீட்சை மகாராஜ் தெரிஞ்சு படுத்தேன். என்னுடைய நாட்டுல இந்த மாதிரி நடந்ததே இல்லையே. எனக்கு என்னோட முன்னாடி இருந்தவங்க எல்லாம் என்னது ஆட்சி பண்ண காலத்துல இந்த மாதிரி இருந்தது இல்லையே, ஏன் இப்ப இந்த மாதிரி இருக்கிறத புரிஞ்சுபடுத்த. கலியுகம் வரப்போகுது, கலி பகவான் கலி வருதுன்னு சொல்லிட்டு கலி இருக்கிறதுக்கு ஒரு இடமும் கொடுக்குற. நீ என்ன பண்ணணும்னா கலி நீ வந்து அவர் சொல்ற, நானும் உன்னோட பிரஜை தானே, நானும் எங்கேயாவது இருக்கணும், ஏனோ அதுக்கு என்ன உனக்கும் ஒரு இடம் தரேன். எங்க ஏகாதசி இது நீ வந்து தானியத்துல இரு. ஏகாதசி அன்னைக்கு யாரெல்லாம் தானியம் சாப்பிடறாளோ அவளை நீ பிடிச்சுக்கோ, அந்த வீட்டுல அந்த உடல்ல நீ ஏறிக்கோ. அப்புறம் எதுல இருக்கலாம் அப்படி சொல்லி ஒரு இடமா சொல்லிட்டு, எங்க வந்து இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ், மாடு ஆடு எல்லாம் வெட்டுறாங்களோ அங்க நீ போயிரு. ஏன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க பண்றாங்க, ஏதோ ஒரு இது நினைத்துன்னு பண்றாங்க. ஏன்னா சாப்பிடுறது நாக்கு டேஸ்ட்டுக்கு தானே பண்றாங்க. அதெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ண முடியாது. ஆனா அவங்களுக்கு சாப்பிடணும் ஆட்டுக்கறி மாட்டுக்கறின்னு. நீ அந்த இடத்துல இருங்க, ஓகே. அப்புறம் கேம்பிளிங், எங்க பணத்தை வைத்து சூதாடுறாங்களோ அங்க போயிரு அப்படின்னு. ஓ சரி. அப்புறம் என்னது இன்னும் அதுக்கு பொறுக்கலையா, அது கேட்கறது எது கலி கேட்கறது, இன்னும் எனக்கு வந்து ஏதோ ஒரு இடம் கொடு எனக்கு. சரி கோல்டுல போய் இருன்னு. கேன் யூ இமேஜின் திஸ்? நாங்க இப்ப பாகவதம் தான், நேற்றுக்குதான் எக்ஸாம் ஆச்சு. 17 சாப்டர், ஃபர்ஸ்ட் கேன்டோ 17 சாப்டர். கோல்டு. சில பேர்லாம் பைத்தியமா இருப்பாங்க. பணம் இது தங்கத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். தங்கம் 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 எவ்வளவு வேணும், எல்லா தீபாவளிக்கும் தங்கம் வாங்கலாம். அப்புறம் என்னது இந்த இது வருது தன்தேரஸ், இங்கெல்லாம் பாக்குறோமே தன்தேரஸ்க்கு இது வாங்கணும், கோல்டு வாங்கினா அதெல்லாம் அவ்வளவு பெருகுமா. பணம் வேற என்ன, கோல்டுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். நீ அங்க வந்து எங்கெல்லாம் நிறைய கோல்டு இருக்கோ, எங்கெல்லாம் வந்து தங்கம் இருக்கோ அங்க அது பிரபுபாத் அதுக்கெல்லாம் விளக்கம் எழுதியிருக்காரு, ஏன் அந்த மாதிரி வந்து தங்கத்துல இருக்கணும்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போது இது கோரிலேட் பண்ணி எப்படி இந்த இது அது என்ன கோல்டை வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாருக்கு, எனக்கு அந்த டேர்ம்ஸ் தெரிய மாட்டேங்குது. இந்த மார்க்கெட்ல எல்லாம் சொல்லுவாங்களே, அதை வந்து மணியை கன்வெர்ட் பண்றதுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச், அதுக்கு வந்து அதுல வந்து பொய் இதெல்லாம் இருந்தாதான் முடியும். அந்த மாதிரி ஃபால்ஸா வந்து விலை ஏத்தி, கோல்டுக்கு விலை ஃபால்ஸா ஏத்தி பணத்தை சம்பாதிக்க பாக்குறாங்க. மார்க்கெட்டே இப்படித்தானே இல்லையா, ஆர்டிபிஷியல் ஒரு இது பண்ணிடுவாங்க. ஒரு என்னது சப்ளை இல்ல. இப்ப நம்ம இதுலயும் இப்ப சக்கரை விலை ஜாஸ்தி, இப்ப ஒண்ணும் இல்ல, வெங்காயம் இப்ப நிறைய வெங்காயம் இது இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் ஐ டோன்ட் திங்க் நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, இருந்தாலும் சொல்றேன், அடிக்கடி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து விலையேறும். என்னன்னா ஹோல்ட் பண்ணிடுவாங்க. இருக்கிறதெல்லாம் ஒருத்தரோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் எடுத்து வச்சோம்னா மார்க்கெட்ல இல்லவே இல்லை, சப்ளையே இல்லை. அப்ப என்ன ஆகும், டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடும். ஏன்னா எங்களுக்கு டெய்லி ஒரு டொமேட்டோ போடணும், அந்த உள்ளவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. தினமும் ஒரு ரூபாய்க்கு நான் வாங்கின டொமேட்டோ இன்னைக்கு 5 ரூபாய்க்கு விலை இருக்கிறதே, சரி பரவாயில்ல ஒரு டொமேட்டோ தானே வேணும், வாங்குறேன்னு வாங்குவாங்க. அந்த மாதிரி 1 கிலோ வாங்குறவங்க எப்படி, அப்ப டிமாண்ட் ஜாஸ்தி சப்ளை கம்மி. இதெல்லாம் எக்கனாமிக் கிளாஸ் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி வரும்போது ஆர்டிபிஷியல் ஒரு இது என்னது பற்றாக்குறை கொண்டு வருவாங்க. சோ இதனால என்ன ஆகுது, இதேதான் கோல்டுலயும் அந்த மாதிரிதான் வருது, நிறைய ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் கோல்டே மார்க்கெட்ல என்னன்னா விலை ஜாஸ்தி கொடுத்தாதான் உனக்கு கோல்டு கிடைக்கும். அப்ப விலை ஏறிடும், கோல்டோட விலை சடன்லி பார்த்தா ஜூம் ஏறிடும். அப்போ விட மாட்டாங்க. கோல்டு பைத்தியம் அவ்வளவு இருக்கிறவங்க வாங்கியே தீரணும், எனக்கு கோல்டு வாங்காம இருக்க முடியாது, பைத்தியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாங்குறதுனால எவ்வளவு. அப்ப நீ அங்க போய் இருன்னு. அப்ப எங்கெல்லாம் கோல்டு ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்களோ நகையாலையும் சரி, பிஸ்கெட்ஸ் கோல்டு பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க அங்க கண்டிப்பா கலி இருக்குமா. அதே பாகவதத்திலேயே கொடுத்துருக்கு, நான் சொல்லல. சோ அந்த என்ன இதுல இருந்தேன்னா அப்புறம் நம்ம பரீட்சித் மகாராஜோட அதுல இருந்து இப்பதானே எக்ஸாம் எழுதினேன், அதனால சொன்னேன். சோ கோல்டுக்கு இடம் கொடுத்தோன்னா ஹி பிகம்ஸ் ஹாப்பி. ஏன்னா எல்லார் இடத்தையும் கோல்டு வச்சுட்டு இருக்காங்க. அது லேடிஸ், எஸ்பெஷலி லேடிஸ்க்கெல்லாம் இப்ப நம்ம கல்யாணத்துக்கு கூட போடதான் வேணும் இல்லையா, ஒரு மினிமம் அட்லீஸ்ட் போடதான் வேணும். ஒரு தாலியில ஒரு காது கண்ணு கண்ணு இல்ல காது மூக்கு ஏதோ ஒண்ணு எல்லாம் போடணுமே. ஆனா அந்த கால்ல எல்லாம் கொலுசா போட்டுக்காதீங்க, அது வந்து தங்கத்துக்கு நம்ம வந்து இழைக்கிற ஒரு அவமானம் இல்லையா. தங்கம் இஸ் வெரி காஸ்ட்லி. நம்ம மணி வைஸ் மாத்திரம் இல்ல, இட் இஸ் கன்சிடர்ட் அஸ் அ வெரி பயஸ் மெட்டல். சோ அதை வந்து கால்ல கொலுசா போட்டுக்கிறாங்க சில மெட்டி. நான் பணக்காரி, நான் என்ன வேணா எதுல வேணா கோல்ட போட்டுப்பேன், காலை மிதிச்சு நடக்கிறேன், அவங்க எல்லாம் கூட கோல்டு போடுவேன். அதெல்லாம் வந்து இன்னைக்கு வேணா நீ பணக்காரனா இருக்கலாம், நீ வந்து அவமதிக்கலாம், அடுத்தது இப்படி சொல்லணுமே, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கதி என்ன தெரியாது. அதனால we should always be careful. எவ்வளவு வேணுமோ அந்த மாதிரி கோல்டு வச்சுனா போறோம். பாக்கி உள்ளதுக்கு இல்ல பொண்ணுக்கு கல்யாணம் இல்லையா வாங்கணும்னா அந்த பணம் அந்த கோல்டு இல்லாம வர மாப்பிள்ளையும் இருப்பான் இல்லையா. நம்ம இந்த மாதிரி எல்லாம் சீதனம் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும் எல்லாம் பண்ணி வச்சுப்போம்.
ஏன் மாப்பிள்ளை எல்லாருமே அந்த மாதிரி வாங்குறவங்க தான் இருப்பாங்களா? ஏன் சாதாரண இருக்கிற நல்லா படிச்ச மாப்பிள்ளை, நல்ல புத்தியா இருக்கிற மாப்பிள்ளை, உன் தங்கத்துக்கும் உன் காருக்கும் நீ கொடுக்குற சீதனத்துக்கும் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டான். அந்த மாதிரி பண்ணிக்கிறவன் யூ கேன் இமேஜின் இஸ் நாட் கெட்டிங் மேரிட் டு யூ, ஹி இஸ் கெட்டிங் மேரிட் டு யுவர் வாட் யூர் பிரிங்கிங். கோல்ட கொண்டு வரியா, வேற என்ன கொண்டு வர, கார் கொடுக்குறியா, அது கொடுக்குறியா, இஸ் அட்ராக்டட் டு தட். அப்புறம் என்ன அந்த அந்த ஒரு ரிலேஷன்ல ஒண்ணுமே இல்லையா? அந்த மாதிரி உங்களால் கொடுக்கவே கூடாது. நான் எப்படி இருக்கணும் அதை நீ எனக்கு என்ன அப்படி கல்யாணம், நானும் படிச்சவன், நாளைக்கு உனக்கு வேலை போச்சுன்னா நான் ஐ வில் சம்பாதிப்பேன், உனக்கு ஏதாவது உடம்புக்கு வந்ததுன்னா ஐ வில் டேக் கேர். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல இருந்தா, அந்த மாதிரி இருந்தாதான் ஒரு கல்யாணமே பண்ணும். அது பிள்ளையா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். ஸோ கோல்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கம்மி கொடுத்தோம்னா அங்க கலியோட உக்கிரகம் கம்மியா இருக்கும். இதெல்லாம் பாகவதத்தை படிச்சோம். ஸோ பரீட்சித் மகாராஜோட அந்த மாதிரி இருந்தது. ஸோ பரீட்சித் மகாராஜுக்கு என்ன வந்தது, அவர் தெரியாமத்துக்கு அந்த இது செத்த பாம்பை அந்த இவரோட ரிஷியோட கழுத்துல போட்டுட்டார். ஸ்ருங்கி அந்த புள்ளையோட பேரு ரிஷி ஸ்ருங்கேஷ் அப்படி பேரு. மாடர்ன் நேமா இருக்கே ஸ்ருங்கேஷ் அப்படிலாம் இல்ல, ஏதோ பேரு. ஸ்ருங்கி பிள்ளை பேரு. அப்ப என்ன, நான் தண்ணி ஒரே தாகமா இருக்கு, தண்ணி கேட்கறேன், நீங்க என்ன தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறேன். அவரை மூக்கு இப்படி நுனியில பார்த்துன்னு அவர் அப்படியே மெஸ்மரைஸ்ட் அந்த இதுல தவத்துல இருக்காரு. இவருக்கு என்ன தோணிச்சுன்னா, இவர் என்ன கண்ணை முழிச்சுன்னு இருக்காரு, என்ன பாக்குறாரு. ஆனா அந்த தண்ணி தாகத்துல தண்ணி கேட்கறது கொடுக்குமா, நான் பாதி ஹண்டிங் பண்ணிட்டு வந்திருக்கேன், தண்ணியை கொடுக்க மாட்டேங்கிறேன், எனக்கு தாகம் பிச்சை எடுக்கிறது. அப்புறம் கோவம் வருது. அவருக்கு கோவமே வராத ஆளு கலியோட உக்ரம் எப்படி வருதுன்னு பாக்கணும். நல்லா இருக்கிற மனிதனை கூட அந்த மாதிரி பண்ண வச்சிடும். சோ அவருக்கு கீழே இருக்கிற ஒரு பாம்பு சும்மா இப்படி இருந்து அதை இப்படி எடுத்தார், அப்படியே போட்டுட்டார். அது அவருக்கு மாலையா வந்துட்டு. ஆனா அவருக்கு தெரியவே தெரியாது, ரொம்ப பாட்டுக்கு தான் இருக்காரு. ரிஷி ஸ்ருங்கேஷ் இல்ல என்னமோ பேர் வருது, இங்க வர்றது வரமாட்டேங்குது. இதை பார்த்து பிள்ளை ரொம்ப கோவம் வருது. என்ன நீ, ஆஃப்டர் ஆல் நீ ஒரு ராஜா தானே, நீ ஒரு மனிதன் தானே, இந்த மாதிரி நீ என்னுடைய அப்பா யாரு, அவர் பெரிய பக்தன், எப்படி ஒரு ஜபம் பண்ணிட்டு அவர் மாட்டுக்கு பகவானோட தியானத்துல இருக்கார், நீ எப்படி அவமதிக்கலாம், உனக்கு சாபம் இடுறேன், இந்த மாதிரி நாகத்தாலே நீ கடித்து இறப்பாய், 7 நாள்ல நீ 7ஆவது நாள்ல பகவான் நாகத்தால் கடித்து நீ இறப்பாய்ன்னு சொல்லிட்டு சாபம். அந்த ரிஷி முனிவர்கள்லாம் சாபம் கொடுத்தா அது பலிக்கும். ஏன்னா அவ அவ்வளவு தப்பசம், அவ்வளவு பகவானுக்கு இது பண்ணும்போது அவ நாக்கள் அப்படி ஒரு இது இருக்கும், அவ முகத்தை பார்த்தாலும் தேஜஸ் இருக்கும், அவ சொல்றதெல்லாம் பலிக்கும். அந்த மாதிரி அதனாலதான் நம்ம இந்த இதுல எல்லாம் அவங்க சாபம் விட்டுட்டா அதெல்லாம் நம்ம நம்பவும் கூடாது, அவளெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கவும் கூடாது. அவளெல்லாம் யாரும் இங்க பெரிய பக்தன் எல்லாம் கிடையாது இந்த கலியுகத்துல அட்லீஸ்ட். அதனால பகவானை தியானம் பண்ணா போறோம், அவங்க சொன்னதான் என்ன வேணா சொல்லட்டும்னு விட்டுடலாம். அதுக்குன்னு யாரையும் அவமதிக்க வேண்டாம். ஆனா யார் மனிதர்களை நம்பி அவங்க ஆசீர்வாதம் கொடுத்தாங்க, அதனால அவங்களுக்கு மதிப்பு. பகவானோட ஆசீர்வாதத்தை அதை விட பெருசு இவங்க சொன்னதாக கிடையாது. பகவானோட ஆசீர்வாதம் இருந்தா போறோம். இவங்க எல்லாம் நம்மள என்னது ஸ்கர்ஸ் பண்ணாலும் அவங்க நமக்கு பெருசா எல்லாம் எடுத்துக்க கூடாது. சோ அந்த மாதிரி ஆனோடனே இவருக்கு 7 நாள்ல இறப்பு வருது. ஆனா அவர் என்ன நினைச்சிட்டார், அப்பா எனக்கு டேட் ஆஃப் டெத் தெரிஞ்சு போயிடுது, யாருக்கு தெரியாத இது எனக்கு தெரிஞ்சு போயிடுது. ஸோ வாட் ஐ ஷுட் டூ, இனிமேல் ஒரு க்ஷணம் மிஸ் ஆகாம நான் இந்த நேரமும் பகவானோட கதைகளை கேட்கணும்னு சொல்லிட்டு அவர் 7 நாள் பகவான் கதை கேட்டார். அப்புறம் என்னது, இறப்பு வந்தது. பகவான் தக்ஷன் சர்ப்பம் தக்ஷன் பாம்புதான் கடிக்க வந்தது. அதுக்கு முன்னாடி அவர் உயிரை போயிட்டார். அவர் போயும் ஆயிடுச்சு. ஆனா தக்ஷன் கடிக்கிற அந்த நிலையம் வந்தது. ஆனா அப்பா சொல்றார், நீ என்னப்பா என்ன பண்ணிட்டு நீ, அப்பதான் அவருக்கு தெரிய வருது. இல்ல அவர் உங்களுக்கு அப்படி பண்ணார், மாலையா போட்டார் செத்தப்பாம, நான் சபிச்சுட்டேன்னா அவர் பிள்ளை கண்டிக்கிறார். அவர் என்ன பெரிய ஆளு, பெரிய ராஜா, அவர் ரொம்ப இவர் நல்லவர் தான், ஏதோ ஒரு காரணவசத்தால அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாரு, அதுக்கு நீ சாபம் எடுப்பியா, நீ பண்ண தப்புன்னு சொல்லிட்டு பிள்ளைய திருத்துற. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி அது. அப்ப பரீட்சித் மகாராஜா என்னது, தான் விரும்பிய பலனை என்னது, பகவான் இடத்துல எப்படியும் போயிட்டார். 7 நாள்ல அவருக்கு அந்த சாபம் விமோச்சனம், சாபம்னாலே அவருக்கு நல்லதும் கிடைத்தது. அது போல பாகவதத்தை உரைத்த சுகதேவ கோஸ்வாமி, அதுவும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நான். கிளி ரூபத்துல பார்வதியோட கிளியா, பெட்டு கிளியாதான் இருந்தார் அவர். சிவன் இது சொல்றார், இவர் கேட்கிற பார்வதி தேவி கேட்கிறா, எனக்கு பகவான் கிருஷ்ணரை பத்தி உள்ள கதைகள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா சிவன் சொல்றார், சரி நான் சொல்றேன், உனக்கு எல்லாம் சொல்றேன், ஆனா நீ கொட்டின்னு இருக்கணும். நான் ஒரு மாதிரி ஒரு இதுல ஜட்மெண்ட்ல சொல்லி ஒரு மாதிரி என்னது ஒரு நெப்பல் அப்படி சொல்லிட்டு போய் என்னோட சொல்லிட்டு தான் நான் கதை சொல்றேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. இவங்க இப்படி கதை சொல்லி சத்தம் கேட்கறது இவர் சொல்றார். எல்லாம் முடிஞ்சு பாக்குறா, இவங்க பார்வதி தேவி தூங்கியாச்சு. இப்ப இவ்வளவு நேரம் கொட்டினது யாரு பார்த்தோன்னாக்கா அவருடைய பெட்டுக்கிளியாரு சுகதேவர். நீ அப்ப அவர் கேட்ட மாத்திரத்துல அவருக்கு எல்லாம் ஞானமும் வந்துடுது, அவருக்கு முக்தி தான். அவர் பறந்து போயிட்டார். அப்புறம் யாரோட வயத்துல போனார், வியாசதேவரோட மனைவியோட வயத்துல போயிட்டார். அவர் கொட்டாய் விட்டார்.
பிட்டிகா அப்படின்னு அவர் பேரு. அவங்க கொட்டை விட்ட சமயத்துல அவர் வயத்துக்குள்ள போயிட்டு 16 வருஷம் அந்த வயத்துல இருந்தார். அவர் பிட்டிகாவோட வயத்துல 16 வருஷம் சுகதேவரை வந்து கிளி ரூபத்துல இருந்தார். அப்போ வந்து வா யானை மட்டும் வெளியில வா வெளிவான்னு பகவான் எல்லாம் சொல்லி பாக்குறாங்க. நீ இப்படி எல்லாம் வயசுல எல்லாம் இருக்கக்கூடாது, வெளியில வரணும். ஒரு குழந்தை இருந்தாலும் 9 மாசத்துல வெளியில வருமே, ஏன்னா 16 வருஷம் உள்ள உட்காந்து இல்ல வெளியில வரேன்னா நான் வெளியில வந்தா எனக்கு வந்து இது வரும், என்னது தமோ குணம் ரஜோ குணம் இதெல்லாம் தொத்தினுடைய இந்த குணங்கள்லாம் எனக்கு தொத்த வேண்டாம். நான் அப்படி பகவானோட ஸ்மரணத்துல இருக்கேன், எல்லாம் கேட்டுட்டே ஐ எம் வெரி சேஃப்லி சிட்டிங் இன்சைட் த womb ஆஃப் பிட்டிகா மாதா, அங்க உட்காந்துங்க. இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, நீ வெளியில வா, உனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது அருளரேன், உனக்கு வந்து இந்த 3 குணங்களும் உனக்கு வந்து என்னது அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அருளினதுனால அவர் வெளியில வந்தார். வெளியில வந்தப்பறம் என்னது அடுத்த மோமெண்ட் he left the house. அந்த வீட்டுல இருந்தா தான் என்னுடைய வீடு, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய டேபிள், என்னோட சேர், என்னோட மொபைல் எல்லாம் வரும். நான் வீட்டை விட்டே போயிடுறேன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டார். காட்டுக்கு போயிட்டு தான் அவர் வந்து பரீட்சித் மகாராஜுக்கு இதெல்லாம் பகவானுடைய தியானம்லாம் சொன்னார். அப்ப அவர் எந்த நேரமும் பகவானுடைய தியானத்துல இருந்து பகவானுடைய கதைகளையே சொல்லிட்டு இருந்தார். அதுதான் பகவானை புகழ்ந்ததாலேயே ஸ்ரீமத் பாகவதத்தை உரைத்து சுகதேவ கோஸ்வாமி பக்குவத்தை அடைந்தார். இந்த ஸ்டோரி அப்புறம் பகவானிடம் பிரார்த்தனை செய்தார். அக்ரூரர் வந்து பகவானுடைய கசின் தான். கடைசி காலத்துல வந்து பகவானை வந்து பார்த்து அவருக்கு பகவானுடைய அருள்லாம் கிடைச்சது. அப்புறம் பகவானை நினைத்ததா பிரகலாத மகாராஜ். இந்த ஸ்டோரி எல்லாரும் தெரியும். சின்ன அம்மாவோட வயத்துல இது ஹிரண்யகசிபு வந்து வைஃபிய வந்து ரொம்ப இதெல்லாம் ஒரு இதானோன்னு வைஃப் வந்து இங்க போய் இருக்காங்க, நாரதரோட குட்டியில போய் இருக்காங்க. எனக்கு வந்து கர்ப்பமா இருக்கேன், என்னையே வந்து கஷ்டப்படுத்துறாங்க, நான் வந்து உங்க இதில் அதுக்கு என்ன நீங்க இரு அப்படி இருக்கும்போது என்ன நாரதர் வாயில என்ன வரும், பாகவத கதைகள்ல தான் வரும். அதை கேட்டு இந்த பரீட்சித் மகாராஜா வயத்துல உட்காந்துட்டு எல்லாம் கேட்டு பிறந்து எல்லாம் ஆச்சு. அப்ப அதனால பயன் என்ன ஆச்சு, அந்த நாரதரோட கூட இருந்ததுனால அந்த குழந்தை உள்ள இருக்கிற குழந்தைக்கு நல்ல பயன் எடுத்து. யாரு பிரகலாத் மகாராஜா வெளியில வந்ததுல இருந்து இரண்யகசிபு என்னமா சொல்லுன்னா சொல்ல மாட்டேன், அது கடவுள் கிடையாது, அப்பாலாம் கடவுள் கிடையாது, நாராயணர் தான் கடவுள்னு சொல்லிட்டு அவர் ஒரே இது பண்ண அந்த மாதிரி பகவானையே நினைத்துட்டு இருந்தார். எப்போ அம்மாவோட வயத்துக்குள்ளேருந்தே இருந்ததுனால் அவர் விரும்பிய பலனை அடைந்தார். என்ன விரும்பிய பலனே என்னது, பகவான் இடத்தில் போய்விட்டார்கள் இந்த மாதிரிதான். அப்புறம் பகவானை வழிபட்டதால் பிருத்து மகாராஜா இதெல்லாம் இப்ப வந்து பகவானை நினைத்தல், பகவானை பத்தி பிரார்த்தனை, மீராபாயை சொல்லலாம், நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. இங்க கொடுத்தது மாத்திரம் நம்ம வந்து சுருக்கமா என்ன சொல்லலாம். அப்புறம் பகவானை வழிபட்டதால் பிருத்து மகாராஜா இது ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. ஒரு இதுக்கு வந்து அம்மா அப்பா பேர் என்ன மறந்து போயிடுது, வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை பிறந்தான். பிள்ளை குழந்தை பிறக்காம பிறந்த குழந்தை எப்படி ரொம்ப துஷ்டத்தனமா பிறந்தது. அப்பாவையே கொலை பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அது ரொம்ப துஷ்டத்தனமா இருந்து இவ்வளவு துஷ்டத்தனம் பண்ணிட்டுனா அங்க இருக்கிற சேஜஸ், அங்க இருக்கிற முனிவர்கள் எல்லாம் சாபம் விட்டு அவரை இறக்க வச்சுட்டா. அந்த வேணனை வந்து இறக்க வச்சுட்டா. அவ்வளவு அட்டூழியம் பண்ணினோன்னால அவரெல்லாம் சாபம் கொடுத்து அவரை இறந்துட்டோம்னா இப்ப இமேஜின் த சாபமோட எஃபெக்ட். அதுக்கப்புறம் அந்த வேணனோடு தொடைய கடைஞ்சு, அவரோட காலை கடைஞ்சு, கையை கடைஞ்சு, இந்த மாதிரி கடைஞ்சு 2 உருவங்கள் வந்தது. என்னது இவர் எங்க போச்சு பகவானை பிருத்து அண்ட் பிரித்தி அப்படின்னு ஒரு 2 பகவான் தான் மேல் அண்ட் ஃபீமேல் அப்படி ஃபார்ம்ல வந்து அவங்க நல்லா, ஏன்னா பகவான் இதுல வந்ததுனால அவங்க வந்து நல்ல ராஜ்யபாரம் இதெல்லாம் பண்ணி அவங்க வந்து பிருத்து அந்த ஒரு உருவத்துல வந்து ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டு அவங்க பகவானோட தியானத்துல இருந்ததுனால அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைச்சது. பகவானது தாமரை திருவடிகளுக்கு தொண்டாற்றியதால் செல்வ திருமகளான லட்சுமி பக்குவத்தை அடைந்தார். லட்சுமியை மாத்திரம் நம்ம கூப்பிடுறோமே, அந்த லட்சுமி ஏன்னா விரதம் இருக்கேன், லட்சுமி வரலட்சுமி நோம்பு அது இது ஒன்லி லட்சுமியை வழிபடுறோம். கிருஷ்ணரோட போட்டோ தேடணும். கிருஷ்ணன் சொல்ற லட்சுமி தேவி என்னுடைய ஹிருதயத்திலே இருக்கா, என்ன கூப்பிட்டா அவளும் கூட வர போறா. ஏன்னா அவளை விட்டு அவள் வந்து என்னை விட்டு போகிறத கணக்கே கிடையாது, அவள் தனியா போறதே கிடையாது. அப்புறம் அவள் சஞ்சலம் உள்ளவள், அவள் ஒரே இடத்துல இருக்க மாட்டா, அவள் அப்படியே ஓடிண்டே இருப்பா. ஒரு இடத்துல இருந்தேன்னா அடுத்து வேற வீட்டுக்கு போயிடுவா. அவங்க வீட்டுல வந்து பாப்பராயிடும், அந்த வீட்டு செழிச்சிடும். அதான் இப்ப சொல்றாங்க நமக்கு வந்து பணம் பணம் பகவான் கொடுப்பாரு. அப்புறம் ஒரு வியாதி வந்தா போச்சு, அந்த பணம் எங்க போயிடும், எல்லா பணமும் டாக்டர் போயிடும். அந்த டாக்டர் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி நல்லா இருக்கும். சோ சஞ்சலமானது. இப்ப நம்ம கிருஷ்ணரை வழிபட்டா லட்சுமி தேவி கூட வருவாள். வேற லட்சுமி தேவியை மாத்திரம் வழிபட்டோம்னா அவ முழிக்கிறா, நான் எப்படி வரது எங்க வீட்டுக்காரரை விட்டுட்டு அப்படின்னு. அப்படி வந்தாலும் என்னது, நான் நிரந்தரமா இருக்கவும் மாட்டேன், நான் வந்து ஒரு இடமா போவேன் அந்த மாதிரி. ஆனா பகவானுக்கு வந்து தொண்டு புரியறான். பாத சேவனம் பண்ணும்போது பகவான் இடத்திலேயே இருக்கா அவங்க. பகவான் தன்னுடைய மார்பிலேயே அது இடமும் கொடுத்துட்டார். பகவான் தாமரை திருவிடுகளுக்கு தொண்டாற்றியதால் செல்வ திருமகளான லட்சுமி பக்குவத்தை அடைந்தார். அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு எங்கூடிய நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துட்டார். அப்புறம் பகவானுக்கு நேரடியான முறையில் தொண்டாற்றியதால் ஹனுமானை பத்தி தெரியாதவங்க இது கிடையாது.
நேரடியாக எப்படி பண்ணார், கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டு வந்தார் இல்லையா. இட் இஸ் நாட் தட் அவர் இல்லைன்னா பகவான் வந்து பண்ணிருக்க மாட்டாரா, லங்காக்கு இவங்க எல்லாம் பிரிட்ஜ் கட்டலன்னா போக முடியாதா, நினைச்ச மாத்திரத்துல போயிட்டு சீதையை கொண்டு வரலாம். ஆனாலும் மனித பிறவியா இருந்ததுனால அவரோட டிராபேக்ஸ், அதனால எல்லாருடைய உதவியும் எடுத்து அவர் போனார், சண்டை புரிஞ்சார், கொண்டு வந்தார். ஆனா ஆஸ் அ பகவான் he could have done much better. ஆனா அப்படித்தானே இல்லையா, இவர் கிருஷ்ணர் அப்படித்தானே இதுல என்னது ஒரு ஹியூமன் ஃபார்ம்ல வந்ததுனால ஒரு சிறை சாலை, அப்புறம் அங்கேயிருந்து அவங்க வேற ஒரு ஊருக்கு போறது, அரக்கனை கொள்றது, இந்த மாதிரி எல்லாம் இல்ல. அவர் வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு பகைவனை எதிர்த்து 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 தான் அவரோட ஜீவிதம் போச்சு. சோ அனுமான் விரும்பிய பலன் என்னது, பகவானிடத்தில் எப்பவுமே இருக்கார். அப்புறம் என்னது, 8வது பகவானுடனான தனது நட்புறவின் மூலமாக அர்ஜுனனுக்கு பக்குவம், ஏன்னா எப்பவும் ஃப்ரெண்ட்லியா இருந்து அவர் வந்து பக்குவத்தை அடைந்தார். அப்ப இந்த மாதிரி எல்லாம், அப்புறம் கடைசியில என்னது, தன்னிடம் இருந்தவை அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணித்ததால் மாமன்னர் பலி 3 அடி மண்ணு வேணும்னு சொல்லிட்டு சின்ன குட்டி பிராமணரா வந்து 3 அடி மண்ணு கேட்டது என்னது, ஒரு அடி மேல ஒரு அடி கீழே 3வது அடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்ப பலி மகாராஜ் என்ன சொல்றேன், என் தலையே எடுத்துங்க, அவ்வளவு ஹம்பிள், நான் என்னத்த கொடுக்கறது முழிக்கல அவர், அதுக்கு என்ன, நான் என்னையே எடுத்துங்க, எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், உங்களிடத்தில் சரணடைகிறது தான் எனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அப்படியே அவர் தண்ணியே கொடுத்துட்டார். சோ அந்த மாதிரி தன்னிடம் இருந்தவை அனைத்தையும் பகவானிடம் அர்ப்பணித்ததால் மாமன்னர் பலி விரும்பிய பலனை அடைந்தார். பெரிய விளக்குறை. 9 மணிக்கு நீங்க படிக்கலாம். ஓகே, இன்னும் யாரு படிக்கிறது பாக்கி? மாதாஜி நான் படிக்கவா மாதாஜி? படிங்க, நீங்க தான் படிக்கணுமா, மறந்தே படிங்க. உண்மையில் இந்த மந்திரத்தின் விளக்கமும் எல்லா வேத மந்திரங்களின் விளக்கமும் வேதாந்த சூத்திரத்தில் சுருக்கமாக வழங்கப்பட்டுள்ளது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விளக்கப்பட்டுள்ளது. வேத ஞானம் என்னும் மரத்தினுடைய கனிந்த பழமாக ஸ்ரீமத் பாகவதம் திகழ்கிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் மாமன்னர் பரீட்சித்திற்கும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் இடையிலான சந்திப்பின் தொடக்கத்தில் அங்கு எழுந்த வினா விடைகளில் இந்த குறிப்பிட்ட மந்திரம் விளக்கப்பட்டுள்ளது. இறை விஞ்ஞானத்தை கேட்பதும் உரைப்பதுமே பக்தி தொண்டின் அடிப்படை கொள்கையாகும். முழு பாகவதமும் மாமன்னர் பரீட்சித்தினால் கேட்கப்பட்டது, சுகதேவ கோஸ்வாமியினால் உரைக்கப்பட்டது. சுகதேவர் அவரது காலத்தில் வசித்த எல்லா ஆன்மீகவாதிகள் அல்லது மாபெரும் யோகிகளை காட்டிலும் தலை சிறந்த ஆன்மீக குருவாக இருந்தமையால் மாமன்னர் பரீட்சித் சுகதேவரிடம் தமது வினாக்களை எழுப்பினார். படிக்கவா மாதாஜி? படிங்க. மாமன்னர் பரீட்சித்தின் முக்கியமான வினா யாதெனில், ஒவ்வொரு மனிதனின், குறிப்பாக மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதனின் கடமை என்ன? சுகதேவ கோஸ்வாமி பதில் உரைத்தார். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரிஹி ஸ்ரோத்வயஹ கீர்த்தி ஸ்ரோதவ்ய கேட்கறதும் வாயால சொல்றதும் ஸ்ரோதவ்ய கீர்த்திதவ்யஸ்ச எல்லா கவலையில் இருந்தும் விடுபட விரும்பும் ஒவ்வொருவரும் எப்போதும் பரமபுருஷ பகவானை பற்றி கேட்க வேண்டும், புகழ வேண்டும், நினைக்க வேண்டும். அவரே எல்லாவற்றின் பரம இயக்குனரும், எல்லா சிரமங்களை அழிப்பவரும், எல்லா உயிர்வாழிகளின் பரமாத்மாவும் ஆவார். ஸ்ரீமத் பாகவதம் 2.1.5. படிக்கவா மாதாஜி? படிங்க. பெயரளவிலான மனித சமுதாயம் பெரும்பாலும் தனது இரவு நேரத்தில் உறக்கத்திலும் பால் உறவிலும் ஈடுபடுகிறது. தனது பகல் நேரத்தில் இயன்றவரை பணத்தை சம்பாதிப்பதிலும் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான பொருட்களை வாங்குவதிலும் ஈடுபடுகிறது. பரமபுருஷ பகவானை பற்றி பேசுவதற்கோ அவரை பற்றி விசாரிப்பதற்கோ மக்களிடம் மிகவும் குறைவான நேரமே உள்ளது. அவர்கள் பல்வேறு வழிகளில் பகவானுடைய இருப்பை நிராகரித்துள்ளனர். அவரை அருவமானவர், அதாவது அவரிடம் புலன் உணர்வுகள் இல்லை என்னும் அவர்களது அறிவிப்பு அதில் முதன்மையானதாக உள்ளது. ஆயினும் உபனிஷதங்கள், வேதாந்த சூத்திரம், பகவத்கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவதம் முதலிய வேத சாஸ்திரங்களில் பகவானுக்கு புலன் உணர்வுகள் உண்டு என்றும் அவர் மற்ற எல்லா உயிர்வாழிகளிலும் தலை சிறந்தவர் என்றும் உறுதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உன்னதமான செயல்கள் அவருடன் ஒப்பானதாகும். எனவே உலக அரசியல்வாதிகள் மற்றும் சமுதாயத்தில் உள்ள பெயரளவு பெரிய மனிதர்களின் அபத்தமான செயல்களை பற்றி கேட்பதிலும் பேசுவதிலும் ஒருவன் ஈடுபடக்கூடாது. அதற்கு மாறாக ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் இறை தொண்டில் ஈடுபடும் அளவிற்கு அவன் தனது வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அத்தகு இறை பணிகளை நோக்கி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை வழி நடத்துகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன படிக்கிறோம் இன்னைக்கு, என்ன படிச்சோம், அதுக்கப்புறம் சிந்துஜா மாதாஜி படிச்சுன்னா ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பேஜ் தான் இருக்கு.
ஸோ இன்னும் ஒரு அதான் 9:05 வரைக்கும் போகும். என்ன ஆயிடுச்சு, இது செகண்ட் லாஸ்ட் ஸ்லோகம் தான். அப்புறம் நம்ம நாளான்னைக்கு இன்னொரு ஸ்லோகம் எடுத்தா ஈஸ்வரோபனிஷத் ஓவர். அப்புறம் இவ்வளவு அனுபவிக்க முடியாது. அப்புறம் வேற டிஃப்ரெண்டா இருக்கும். நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது வேற விதத்துல போகும். அது நல்லா லைத்து பண்ணலாம். சோ உண்மையில் இந்த மந்திரத்தின் விளக்கமும் எல்லா வேத மந்திரங்களின் விளக்கமும் என்னது? வேதாந்த சூத்திரத்தில் வேதாந்த சூத்திரத்துல கொடுத்திருக்கிறதா நம்ம அர்ச்சமாவே தான் அரைக்கிறோம். இருந்தாலும் அந்த ஒரு நெக்டர் டிராப்ஸ் நம்ம வந்து என்ஜாய் பண்றோம். சுருக்கமாக வழங்கப்பட்டுள்ளது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விளக்கப்படும். இப்ப ஸ்ரீமத் பாகவதம் தான் ஃபுல் கஜானா. அதுல இருந்து உள்ள நம்ம கொஞ்சம் தான் இப்ப சொன்னோமே, பரீட்சித் மகாராஜாவோடும் பிரகலாத் மகாராஜ் எல்லா ஸ்துதிகளும் அதுல இருக்கு. அதுல இருந்து எடுத்து போட்டதுதான் இதெல்லாமே. சோ அது ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விளக்கப்பட்டுள்ளது. வேத ஞானம் என்னும் மரத்தினுடைய கனிந்த பழமாக ஸ்ரீமத் பாகவதம் திகழ்கிறது. வேத ஞானம் அதுல இருந்து என்னது? நெக்டோரியஸ் இது வந்து இதுல இருக்கு ஸ்ரீமத் பாகவதம். அப்ப என்னது? வேத ஞானம் என்னும் மரத்தினுடைய கனிந்த பழமாக ஸ்ரீமத் பாகவதம் திகழ்கிறது. அப்புறம் என்னது? பகவானே சொல்ற, நீங்க போன அதுல இருக்கு. இந்த இப்ப 8 கொஸ்டின் இவ்வளவு 26 கொஸ்டின் கேட்கிற ஸ்ரீமத் பாகவதத்தில் மாமன்னர் பரீட்சித்திற்கும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் இடையிலான சந்திப்பின் தொடக்கத்தில் அங்கு எழுந்த வினாவிடைகளில் நிறைய வினாவிடை இருக்கு. அதுல வந்து சுகதேவ கோஸ்வாமியில ரிஷிகள் நைமிஷாரண்யத்துல இருக்காங்க. சுகதேவ கோஸ்வாமி வந்து பதில் சொல்றாங்க. சூத கோஸ்வாமி நிறைய கேள்விகள் கேட்கிறா. அதுல வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் அந்த பாகவதத்துல இருக்கு. ஸ்டார்டிங்லேயே அதுதான் இருக்கும். அப்ப இந்த குறிப்பிட்ட மந்திரம் விளக்கப்பட்டது எல்லாமே இது வந்து பரீட்சித் மகாராஜா கேட்டதோடு பதில் இதுல இருக்குன்னு. இறை விஞ்ஞானத்தை கேட்பதும் உரைப்பதுமே பக்தி தொண்டின் அடிப்படை கொள்கையாகும். என்னது? இதுல வேற காசிப் எல்லாம் கிடையாது. பகவானை பத்தி சொல்றதும் இறை விஞ்ஞானம் இதான். பகவானை பத்தி, அப்புறம் ஆத்மா பத்தி, பரமாத்மா பத்தி, இதை பத்தி பேசுறதுதான் பக்தியோட மெயின் கொள்கை. இதை பத்தி தான் பேசணும். அந்த மாதிரி முழு பாகவதமும் மாமன்னர் பரீட்சித்தினால் கேட்கப்பட்டது. ஃபுல்லா 7 நாள்ல கேட்டு இறந்து போனார். இப்பதான் சொன்னோம் நம்ம அந்த ஸ்டோரியில. சுகதேவ கோஸ்வாமியால் உரைக்கப்பட்டது. சுகதேவ கோஸ்வாமி யாரு? கிளி ரூபத்துல இருக்கிறவர். அவர் அதுல வரும் பாகவதத்துல 3வது 1.1.3ல சுகதேவ இப்போ ஒரு கிளி கடிச்ச பழம் வந்து ரொம்ப சுவையா இருக்குமா. அப்ப இந்த சுகதேவ கோஸ்வாமி கிளி ஒரு உருவத்துல இருக்காரு. அப்ப அவர் சொன்ன இந்த பாகவதம் வந்து இன்னமும் ஸ்வீட்டா இருக்கு. நார்மலா படிக்கிறதே ஸ்வீட்டு தான் பாகவதம். ஆனா அவர் உரைத்ததுனால் இன்னும் ஸ்வீட் கூடிடுதுன்னா என்ன வந்து கிளி வந்து கடிச்ச பழம் இப்போ ஸ்வீட்டா இருக்கிற போல இவர் அவரோட வாயால உரைத்ததுனால் பாகவதம் ரொம்பவே நெக்டோரியஸா இருக்கு. அந்த மாதிரி 3வது 1.1.3 ஸ்டார்டிங் கோஸ்வாமியால் உரைக்கப்பட்டது. சுகதேவர் அவரது காலத்தில் வசித்த எல்லா ஆன்மீகவாதிகள் அல்லது மாபெரும் யோகிகளை காட்டிலும் தலை சிறந்த ஆன்மீக குருவாக இருந்தமையால் எல்லாருக்கும் வந்து பாகவதத்தை எல்லாம் சொன்னார். ஏன்னா சிவபெருமான் சொல்லி, அவர் யாரு? சிவபெருமான் பெரிய பக்தன், கிருஷ்ணருடைய அவ்வளவு பெரிய பக்தன். அவரோட வாயிலிருந்து கேட்டு இவர் கேட்டு இவர் உரைக்கும் போது என்னது இன்னும் வந்து பாக்கி உள்ளவாளை விட இவர் வந்து தலை சிறந்த ஒரு குருவாகவே, ஆன்மீக குருவாக இருந்தார். மாமன்னர் பரீட்சித் சுகதேவரிடம் தமது வினாக்களை எழுப்பினார். அதனாலதான் சுகதேவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஞானி அப்படின்னா. சோ என்ன கேட்கிறார் அவர்? ஒவ்வொரு மனிதனின், குறிப்பாக மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதனின் கடமை என்ன பண்ணும்? அதோட ஆன்சர் தான் இந்த இதுல கொடுத்திருக்காரு. சோ எல்லாமே என்னது? எல்லா கவலையிலிருந்தும் விடுபட விரும்பும் ஒவ்வொருவரும் எப்போதும் பரமபுருஷ பகவானை பற்றி கேட்க வேண்டும். ஏதோ விதத்துல வந்து கேட்கணும், உரைக்கணும், நினைக்கணும், பாத சேவனம் பண்ண இந்த 9 இது இருக்கு. அது மாதிரி பண்ணும். புகழ வேண்டும், நினைக்க வேண்டும். அவரே எல்லாவற்றையும் பரம இயக்குனரும். அந்த மாதிரி சிந்திக்கணும். பகவான் தான் எல்லாமே இயக்குறாரு. நான் என் கையில என்ன இருக்கு சமத்து? எல்லாமே அவர் கையில. அப்ப நம்ம ஒன்னும் பிளானே பண்ண வேண்டாம். பேசிக்கலி என்னன்னா வேலைக்கு போனா எல்லாம் கரெக்ட் தான். கடைசியில இந்த மேன் ப்ரொபோசஸ், நம்ம எல்லாம் ப்ரொபோஸ் பண்றோம். கடைசியில he disposes. அவர் தான் எல்லாம் ஃபைனல் வேர்டிக்ட் அவர் தான். நான் பிளான் பண்ண அதெல்லாம் நடக்காது. இதுதான் உன்னோட பிளான் சொல்லிட்டு நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார். அவர் வந்து இயக்குனரும், எல்லா சிரமங்களை அழிப்பவரும், எல்லா உயிர்வாழிகளையும் பரமாத்மாவும் ஆவார். கடவுள் தான். அதுக்கெல்லாம் பாகவதத்துல இது கொடுத்திருக்கு. பெயரளவிலான மனித சமுதாயம் பெரும்பாலும் தனது இரவு நேரத்தில் என்ன பண்றாங்க? குடிபோதை, ஏதோ ஒரு பால் உறவை வச்சு அப்படியே தூங்கணும். நல்லா தூக்கம் வரணும். மெயினா நமக்கு என்ன? தூங்கணும். ராத்திரி இஸ் மென்ட் ஃபார் ஸ்லீப். அண்ட் ஸ்லீப்னா என்ன? இக்னோரன்ஸ் தான். அதுலதான் ஈடுபடுறாங்க. அப்கோர்ஸ் ஒரு ஹியூமன் பீயிங் அது ஒரு ரெஸ்ட் பீரியட் தான் அது. ஆனா எப்படி? இன்பபோகம், புலனுகர்ச்சியை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா கொடுத்து பண்றாங்க. தனது பகல் நேரத்துல என்ன பண்றாங்க? உழைக்கணும். அதோட டயர்ட்னஸ் என்னது? ராத்திரி. அப்ப நல்லா குடிக்கலாம், கேம்பிளிங் பண்ணலாம், நல்லா டிவி பார்க்கலாம், சீரியல் பார்க்கலாம். அப்பா நல்லா வயிறார சாப்பிட்டாச்சா நல்லா தூக்கம் வருது. அப்படியேதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. சோ தனது பகல் நேரத்தில் இயன்றவரை பணத்தை சம்பாதிப்பதிலும், குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான பொருட்களை வாங்குவதிலும் அப்படியே டே டைம் போயிடுறது. பரமபுருஷ பகவானை பற்றி பேசுவதற்கோ அவரை பற்றி விசாரிப்பதற்கோ மக்களிடம் மிகவும் குறைவான நேரமே உள்ளது. நம்ம கிளாஸ பார்த்தா தெரியும். லெவல் 1ல இருந்தவங்க எவ்வளவு பேர் வந்து லெவல் 2க்கு வந்தாங்க? எவ்வளவு பேர் லெவல் 2ல
தாக்கு பிடிக்க முடிஞ்சது, இறங்கிட்டாங்க, விழுந்துட்டாங்க. அதுல இருந்து லெவல் 3ல எவ்வளவு பேருக்கு வர முடிஞ்சது, அது கண்டினியூஸா எவ்வளவு பேருக்கு அட்டென்ட் பண்ண முடியறது. நிறைய உபாதைகள் வரும், கண்டிப்பா வரும். இருந்தாலும் வந்து நான் ஐம் நாட் டெல்லிங் பின் பாயிண்ட் இன்னைக்கு வராதவங்களை பத்தி அப்படி சொல்றேன். ரெகுலரா எவ்வளவு பேருக்கு வர முடியாம சூழ்நிலை வந்து இறங்கிட்டாங்கல்ல. அதுதான் அந்த மாதிரிதான் மேக்சிமம் பீப்புள். ஏன்னா கலியுகம் அப்படி இருக்க முத்தி இருக்கு. இன்னும் போக போக இன்னமும் மோசமா தான் இருக்கும். அப்ப ஆனா என்னது, இதெல்லாம் குறைவான நேரமே உள்ளது. அவர்கள் பல்வேறு வழிகளில் பகவானுடைய இருப்பை நிராகரித்துள்ள நிறைய பேர் வந்து ஆனா இல்ல யாரோ இதுல கூட கேட்டேன். நம்ம 18 days கோர்ஸ்லயே ஒருத்தர் எழுதியிருந்தார் 7 PM ஏதோ வேர் பகவான் எஸ்டாட்கி கிருஷ்ணா தான் பகவான் எங்க எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டார். பகவத்கீதால கிருஷ்ணா தான் பகவான் எங்க எழுதியிருக்கு. ஏன்னா கிருஷ்ணா உவாச்சா வரவே இல்லையே, பகவான் உவாச்சா தான் வருது. இந்த மாதிரி எல்லாம் குதர்க்கமா ஒரு புத்தி எப்படிதான் வருதுன்னு நினைக்கிறேன் நான். நம்ம நேரே போன்னு இருக்கோம், வெளுத்ததெல்லாம் பால் இருக்கணும் இல்லையா? பகவான் சொல்லியிருக்காங்கன்னா பகவான் நமக்கு என்னது, கிருஷ்ணர் தான். எங்க எழுதியிருக்கு, கிருஷ்ணர் தான் பகவான் எழுதியிருக்கா? அப்ப நீங்க எப்படி கிருஷ்ணர் தான் பகவானுக்கு வந்து 18 days கோர்ஸ்ல வந்து இந்த கொஸ்டின். அப்புறம் நான் ரெகுலரா வந்து இதெல்லாம் அட்டெண்டன்ஸ் போடுறதுனால வந்தது சாட்ல போட்டதெல்லாம் பார்த்து இந்த டைம் தானே அந்த மாதிரி இருந்தோம், இந்த மாதிரி மனிதர்களா இருக்காங்களான்னு நினைச்சுனேன் நான். தான் படிக்கிறோமோ இல்லையோ அது ஒரு குதர்க்கம். டீச்சரை ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கலாம்னு சொல்லிட்டு நானும் டீச்சரை கண்டுக்கவே இல்லை, சாட் எல்லாம் பார்க்கவே இல்லை. நல்ல வேலை ட்ராக் இது மாதிரி போயிடும் இல்லையா? சோ எனது மிகவும் குறைவான நேரமே உள்ளது. அவர்கள் பல்வேறு வழிகளில் பகவானுடைய இருப்பை நிராகரித்துள்ளனர். அவரை அருவமானவர், அதாவது அவரிடம் அருவமானவர் என்னன்னா அவருக்கு உருவமே இல்லைன்னா அவருக்கு எங்க குணங்கள் இருக்கும்? கரெக்ட் தானே? நம்ம உருவத்துல இருக்கிறதுனால நமக்கு அறிவு புகழ் இதெல்லாம் இருக்கும். பகவானுக்கு தான் உருவமே இல்லைன்னா அப்போ அவருக்கு நிர்குணம் அப்படிங்கிறாங்க. அது இல்ல அர்த்தம். ஆக்சுவலி அவங்க என்ன சொல்றாங்க, அவரை அருவமானவர், அதாவது அவரிடம் புலனுணர்வுகள் இல்லை என்னும் அவர்களது அறிவிப்பு அதில் முதன்மையானதாக உள்ளது. இஸ் நிர்குணம். How can you say he has all the potencies? ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அறிவு, ரொம்ப என்னது தைரியம், ரொம்ப என்ன சம்திங் எல்லாம் நம்ம படிக்கிறோமே என்னது ஸ்ட்ரென்த், நாலேஜ், நிறைய நாலேஜ் அப்படிலாம் சொல்றீங்களே, அருவம் தானே அவ இஸ் நிர்குணம் அப்படிங்கிறாங்க. அது கிடையாது ஆக்சுவலி. சோ அதில் முதன்மையாக உள்ளது நிர்குணம்ங்கிறது அவங்க முதன்மையா வச்சு சொல்லுவாங்க. ஆயினும் நம்ம எல்லாம் அது மாதிரி உபநிஷதங்கள், வேதாந்த சூத்திரம், பகவத்கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவதம் முதலிய வேத சாஸ்திரங்களில் பகவானுக்கு புலனுணர்வுகள் உண்டு என்று அவர் மற்ற எல்லா உயிர்வாழிகளின் தலை சிறந்தவர். நமக்கு இருக்கு, நமக்கு புகழ் இருக்கு, ஆனா அவர் நம்மளை விட ஜாஸ்தி புகழ் பெற்றவர். நமக்கு இது இருக்கு, சக்தி இருக்கு, அதை விட சக்தி அவர்கிட்ட ஜாஸ்தி இருக்கு. நம்மகிட்ட என்னது ஒரு இது இருக்கு, அழகு இருக்கு, அதை விட நம்மகிட்ட செல்வம் இருக்கு, அதை விட தாண்டி அவர்கிட்ட செல்வம். அது மாதிரி எல்லா புலன்களும் உள்ளவர் தான் அவர் சொல்லிட்டு எல்லா உயிர்வாழிகளிலும் தலை சிறந்தவர் என்று உறுதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உன்னதமான செயல்கள் அவருடன் ஒப்பானதாகும். எனவே உலக அரசியல்வாதிகள் மற்றும் சமுதாயத்தில் உள்ள பேரளவு பெரிய மனிதர்களில் அபத்தமான செயல்களை பற்றி கேட்பதிலும் பேசுவதிலும் ஒருவன் ஈடுபடக்கூடாது. அப்ப இந்த மாதிரி அபத்தமா பேசுறவங்க இருப்பாங்க, அதுல ஆர்வம் காட்டாம உனக்கு அறிவு அவ்வளவுதான் விட்டுணும். அதற்கு மாறாக ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் இறை தொண்டில் ஈடுபடும் அளவிற்கு அவன் தனது வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப என்னது, அதெல்லாம் நிராகரித்து நம்மளால முடிஞ்ச நமக்கு எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ பகவான் தொண்டில் நம்ம ஈடுபடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் வடிவமைத்துக் கொள்ளணும். அத்தகைய இறைப்பணிகளை நோக்கி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மளை வழி நடத்துகிறது. எஸ், இது லாஸ்ட் சிந்துஜா மாதாஜி படிச்சுட்டீங்கன்னா இவ்வளவுதானா? இன்னும் ஒரு பேஜ் இருக்கு, படிச்சிருங்க மாதாஜி, சின்னதுதான். சிந்துஜா மாதாஜி இல்லையா? ஓகே, நான் படிச்சுடுறேன். பக்தி தொண்டின் பயிற்சிகளில் பழக்கம் இல்லை. படிங்க. பக்தி தொண்டின் பயிற்சிகளில் பழக்கம் ஏற்படாவிடில் உடல் சீர்கெட்டு மரண தருவாயில் இருக்கும் போது ஒருவனால் எவ்வாறு பகவானை நினைக்க முடியும்? எவ்வாறு தனது தியாகங்களை நினைவில் நிறுத்தும்படி வல்லமை கொண்ட அந்த இறைவனிடம் பிரார்த்திக்க முடியும்? தியாகம் என்றால் புலன்களுடைய விருப்பத்தை மறுப்பது என்று பொருள். ஒருவன் தான் நன்றாக வாழும் போது புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தக்கூடிய கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகு பயிற்சியின் பயனை மரண நேரத்தில் அவனால் பயன்படுத்த முடியும். ஹரே கிருஷ்ணா. என்னது பக்தி தொண்டில் பயிற்சிகளில் பழக்கமே இல்லை. என்னைக்கோ ஒரு நாளைக்கு நான் வரேன், கிளாஸ் வரேன், ஏதோ ஒரு நாளைக்கு நான் வந்தேன், ஜபம் பண்ணேன், அந்த மாதிரி பழக்கமே இல்லை. நான் பழக்கம் சொல்றோம் இல்லையா, நான் பழக்கம் தானே, சொல்லதான் நாக்கு பழகும். சித்திரம் வரையதான் வந்து அது இது வரும். சோ எதுவுமே பழக்கம் இருந்தாதான் வரும்.
சோ பக்தி தொண்டின் பயிற்சிகளில் பழக்கம் இல்லாவிட்டால் ஏற்படாவிடல் உடல் சீர்கெட்டு மரண தருவாயில் இருக்கும்போது ஒருவனால் இவ்வாறு பகவானை நினைக்க முடியும். உள்ள அது ரெக்கார்டே இருக்காதே. ரெக்கார்டு உள்ள ஓடிண்டே இருக்கணும்னா நாக்கு சொல்லிட்டே இருக்கணும், மனசுல இருந்துட்டே இருக்கணும். அது சொல்ல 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 என்ன ஆகும், உள்ள போயிட்டே இருக்கும். அப்ப என்னைக்கெல்லாம் நம்ம பகவானை வழிபடலையோ உள்ளூர குற்றுணர்வு இருக்கும். ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரும். ஆனா உள்ளூர குற்றுணர்வு, ஐயோ இன்னைக்கு ஆஃபர் பண்ணலையே, இன்னைக்கு நான் 16 ரவுண்ட் பண்ணலையே, இன்னைக்கு அது பண்ணலையே, இது பண்ணி ஏதோ ஒண்ணு அவனை சொல்லி வந்து இது பண்ணும். அப்ப அடுத்த நாளைக்கு அவன் காம்பன்சேட் பண்ணிடுவான். சோ உடல் சீர்கட்டு. ஆனா அப்போ மரண தருவாயில் எப்படி என்னதான் பண்ண முடியும்? அவனை எப்படி நினைக்க முடியும்? அவ்வாறு எவ்வாறு தனது தியாகங்களை நினைவில் நிறுத்திக் கொள்ள முடியும்? நிறுத்தும்படி வல்லமை கொண்ட அந்த இறைவனிடம் பிரார்த்திக்க முடியும். நான் தான் இவ்வளவு எல்லாம் பண்ணேன்னு எப்படி கேட்க முடியும்? நீ தான் பண்ணவே இல்லையே, உனக்கே தெரியும். கான்சியஸா நீ பார்த்தனா உனக்கே தெரியும், நான் தான் ஒண்ணுமே பண்ணலையே, பேரளவுலதான் பண்ணேன், உங்களை நினைக்கவே இல்லை. இப்ப மரண தருவாயில் என்ன பண்ணுவோம்? ஓ சாரி திரும்பி ரீவைண்ட் பண்ண, நான் திரும்பி 16 ஆகி திரும்பி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னா அதெல்லாம் முடியாது காரியம். ஒரு க்ஷணம் போயாச்சுன்னா அந்த செகண்ட் இஸ் ஓவர். டைம் இஸ் மணி சொல்றோம் இங்க. டைம் இஸ் ப்ரெஷியஸ், மோர் தென் மணி இட் இஸ். ஸோ பகவானுடைய தொண்டில் நம்ம வந்து ஒரு நேரம் ஈடுபடலைன்னா இட் இஸ் வேஸ்ட். வேஸ்ட்னா எனக்கு அப்புறம் போற இதுல வந்து திரும்பி என்னை இளமையாக்கு, நான் திரும்பி ஆரம்பிக்கிறேன் முதல்ல, அதெல்லாம் முடியாது. போச்சு, இந்த ஜென்மம் போயிடுத்து, அடுத்த ஜென்மத்துல இருந்து ஆரம்பி. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் இஃப் யூ born as a human. அது வேற இருக்கு. வேற எதையோ பிறவி வந்துட்டோம்னாக்கா வீட்டுல நாயாவே பிறந்துட்டோம், அம்மா அப்போ அப்பா இருந்துட்டாங்க, அம்மா இருந்துட்டாங்க, அவங்க நினைவா ஒரு பப்பியை வாங்கிட்டு வந்தா அந்த பப்பி ரூபத்துல நம்ம வந்திருப்போம், அது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நமக்கு எந்த ரூபம் வேணா கிடைச்சிடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். சோ எவ்வாறு தனது தியாகங்களை நினைவில் நிறுத்தும்படி வல்லமை கொண்ட இறைவனிடம் பிரார்த்திக்க முடியாது. தியாகம் என்றால் புலன்களுடைய விருப்பத்தை மறுப்பது என்று. என்னெல்லாம் கண்ணு சொல்லும், இவ்வளவு அழகா இருக்குல்ல, அந்த நெக்லஸ் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு வேணும். நெக்லஸோ ஏதோ ஒரு பீத்தல் ஒரு ஆர்டிபிஷியல் இதா இருக்கட்டும், ஐயோ அந்த புடவை எவ்வளவு நல்லா இருக்குல்ல, என்ன கலர் காம்பினேஷன், எம்எஸ் என்னது, எம்எஸ் மஞ்சள், எம்எஸ் ப்ளூ, எம்எஸ் ப்ளூ என்ன எடுப்பா இருக்கும். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு அதெல்லாம் ரொம்ப கண்ணால அவ்வளவு ரொம்ப என்ஜாய் பண்ணுவா, காதால இனிமையா கேட்கறதுக்கு என்ஜாய் பண்ணுவா, நாக்கால சாப்பிடறதுக்கு என்ஜாய். அதுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டோம்னா எப்படி முடியாது. சோ அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். தியாகம் என்றால் என்னது? புலன் உறுப்புகளை கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். விருப்பத்தை மறுப்பது. நீ உனக்கு அது விருப்பம் இருக்கா? கிடையாது. பகவானை தான் நினைக்கணும். செவி பகவானை கேட்பதற்கு, வாய் பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிடறதுக்கும் ஜபம் பண்றதுக்கும், கண்ணு பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை பாக்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம வந்து வேற புலன் இன்பங்களை வந்து மறுத்து இதுக்கு வந்து நம்ம வந்து போசிபிளி விஷுட்டர். அந்த மாதிரி அதுதான் தியாகம். தியாகம் என்றால் புலன்களுடைய விருப்பத்தை மறுப்பது என்று பொருள். ஒருவன் தான் நன்றாக வாழும்போது புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தக்கூடிய கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும். நோன்னு மனசை நோ சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வழிக்கு வந்துடும். அத்தகைய பயிற்சியின் பயனை மரண நேரத்தில் அவனால் பயன்படுத்த முடியும். ஹரி போல். 9 மணி 9. இப்ப இன்னும் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் இருக்கு. அதை வந்து நாளான்னைக்கு பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து இது குவிஸ், அதை நான் என்னது ஏற்பாடு பண்ணி இதில் போட்டு விடுறேன். குவிஸ் எழுதிட்டீங்கன்னாக்கா ஈஷோபனிஷத் முடிஞ்சது. அப்ப then we are going to nectar of instruction. Okay, நான் இது ஃபர்ஸ்ட்